அந்த அப்லோட் சொல்லிடுங்க மாதாஜி, கிளாஸ்ல முடிஞ்சதுக்கு அப்புறம், செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம். எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா போட்டி. இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாக்கயா சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणी. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. जगद्गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्ण. हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்லிட்டேன். இன்னைக்கு நம்ம 7th சாப்டர் ஞான விஞ்ஞான யோகம், முழுமையான அறிவு. இத்தனை நாள் நம்ம 6 சாப்டர்ஸ் பார்த்தோம். அது எந்த மாடியூல்ல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்மயோகம் அப்படிங்கிற மாடியூல்ல வந்துச்சு. இனிமே இன்னைக்கு இருந்து பார்க்க போற 6 சாப்டர்ஸ் வந்து பக்தி யோகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த பக்தி யோகத்தை வந்து ரொம்ப என்ன சொல்றது, பத்திரமா நடுவுல வச்சிருக்காங்க. எப்படி ஒரு சாண்ட்விச் 2 பீசஸ் ஆஃப் பிரெட்டுக்கு நடுவுல நல்லா அந்த மசாலா எல்லாம் போட்டு நம்ம எப்படி நம்ம இது பண்ணுவோமோ அந்த மாதிரி இத வந்து ரொம்ப பத்திரமா நடுவுல இந்த பக்தி யோகத்தை வந்து கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. சோ அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த பக்தி யோகம். இதுல இன்னைக்கு வந்து பக்தி யோகத்துல முழுமையான அறிவு, அதாவது முழுமையான அறிவுன்னா பூர்ணம். பூர்ணம்னா முழுசு, ஹோல். அந்த ஹோல் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹோல் HOLE இல்ல, WHOLE, ஹோல், பூர்ணம். அந்த பூரணம் யாரு அப்படின்னா பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான். அவரை பற்றிய அறிவு ஞான விஞ்ஞான யோகம். அப்போ ஞானம்னா அறிவு, விஞ்ஞான யோகம் அப்படின்னா அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு நம்ம கிட்ட வந்து ஒரு புத்தி இருக்கணும். சோ அதுதான் ரெண்டும் சேர்ந்தது. இத பத்தி பகவான் இந்த ஸ்லோகம் இந்த சாப்டர்ல என்ன சொல்ல போறார் அப்படின்னு பார்க்கலாம். இந்த
7th சாப்டருடைய சுருக்கம் ரீகேப் நம்ம பார்த்தரலாம். கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை. சோ அவரை பற்றிய அறிவு மகிமை வாய்ந்தது, தெய்வீகமானது அப்படிங்கிறத 1லிருந்து 3 வரைக்கும் இருக்கிற வெர்சஸ் சொல்ல போகிறது. அதுல முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கஷின் மாம் வேத்தி தத்வதக அப்படிங்கிறது. அப்புறம் 2வது 4லிருந்து 12 வரைக்கும் பகவானுடைய ஆற்றல்கள், அவருடைய ஓப்புலன்சஸ், அவருடைய ஐஸ்வர்யங்கள், இத பத்தி எல்லாமே நம்ம பார்க்க போறோம். பிரகிருதிம் வித்தி மேபரா அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. பகவான் கிருஷ்ணரிடம் எவ்வாறு சரணடைவது, சரணடையணும் அப்படின்னா அதுக்கான குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கணும். சோ அது என்னென்ன அப்படின்னு 13லிருந்து 19 வரைக்கும் பார்க்க போறோம். மாம் ஏவ ஏ பிரபத்யந்தே. பிரபத்யந்தே அப்படின்னா சரணடைகிறது. மாம்னா பகவான் கிட்ட. அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். தேவ மற்றும் தேவி வழிபாடு, டெமிகாட் வர்ஷிப் எப்படிப்பட்டது, மயைவ விகிதான் ஹிதான். சோ இதுதான் முக்கியமான வார்த்தை. சோ இந்த சாப்டர்ல பகவான் என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மாதாஜி படிக்கிறீங்களா? Yes, Mataji. Om Shri Paramatmane Namaha. Atasthamodhyayah Jnana Vijnana Yogah. Shri Bhagavan Uvacha Maya Saktamanah Partha Yogam Yunjanmat Ashrayah Asamshayam Samakram Mam Yadanyasya Tachrunu. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Tachrunu அப்படிங்கிறாரு பகவான். தச்ருணு அப்படின்னா என்னிடமிருந்து கேள் அப்படிங்கிறாரு. அதுவும் எப்படி கேட்கணும், சந்தேகம் ஏதுமின்றி, அசம்சயம் சமக்கிரம். மாம் என்னை பற்றி என்னிடமிருந்து கேள் அப்படிங்கிறாரு. சோ புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரித்தாவின் மகனே. நாங்க முதலே பார்த்திருக்கோம், குந்தி தேவிக்கு பிரித்தா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அதனால பிரித்தாவின் மகனேன்னு கூப்பிடுறாரு அர்ஜுனரை பார்த்து. என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன். அப்போ அவங்களுக்கு என்ன பற்று கிடையாது, மெட்டீரியல் பற்று, இந்த பௌதீகத்தின் மேல பற்று கிடையாது, பகவான் மேல மட்டும்தான் பற்று ஜாஸ்தி. என்னை பற்றிய முழு உணர்வில். சோ பகவானை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. பகவானை பற்றி அறிந்து கொள்வது நம்மளால முடியாத காரியம் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா நம்முடைய புலன்கள் எல்லாமே குறைபாடு உடைய புலன்கள். இந்த புலன்களை வைத்துக் கொண்டு பகவானை காண்பதோ பகவானை அறிந்து கொள்வதோ இயலாது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா இந்த யோகிகள், ஞானிகள் பகவானை பற்றி நிறைய பற்பல எத்தனையோ வருடங்கள் தவமிருந்து காத்திருந்து, பகூனாம் ஜென்மனாம் அந்தே, பற்பல கோடி வருடங்களுக்கு பிறகு பகவானை பற்றி அறிந்து கொண்டார்கள். சோ அப்போ அந்த யோகத்தை பகிர்கிறார்கள். சோ அந்த யோகத்தை பயில்கிறதுனால அவங்க பகவானை பற்றி சந்தேகம் எதுவுமே இல்லாம முழுமையாக தெரிந்து கொள்கிறார்கள். அவர்தான் இந்த பரமபுருஷ பகவான். சோ அவரின்றி எதுவுமே நடக்காது. அவர் இச்சைப்படியே இந்த உலகங்கள் எல்லாமே படைக்கப்படுகிறது, காக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது. இந்த ஜீவராசிகளும் தோற்றுவிக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய முக்காலமும் உணர்ந்தவர் அவர். இப்படி பகவானை பற்றி எல்லா விஷயங்களும் அவங்களை பத்தி தெரிஞ்சிருக்கு அந்த ஞானிகளுக்கு. அத நான் இப்ப சொல்றேன், இனி நீ கேட்பாயாக அப்படின்னு இங்க சொல்றாரு. சோ அந்த யோகிகள் தெரிந்து கொண்ட அந்த ஞானத்தை நான் உனக்கு சொல்றேன். தச்ருணு, என்னிடமிருந்து கேள் அப்படின்னு சொல்றாரு. சோ இங்க கேட்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா நம்ம பார்த்தோம் அந்த நவவித பக்திகள்ல ஃபர்ஸ்ட் ஒன்னே ஸ்ரவணம் கீர்த்தனம் அப்படின்னு தான் ஆரம்பிச்சுது. ஸ்ரவணம் அப்படின்னா பகவானை பற்றி கேட்பது. அப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் கூட சொன்னேன் உங்களுக்கு. அந்த கயாத்து, அதாவது பிரகலாத மகாராஜோட அம்மா, அவங்க வயிற்றுல பிரகலாதர் இருக்கும் போதே நாரத மகரிஷி பகவான் நாராயணை பற்றிய விஷயங்களை, பெருமைகளை அவ சொல்லும் போது இவர் உள்ள அம்மாவோட வயிற்றிலிருந்தே கேட்டுட்டே இருந்தார். ஆனால அவருக்கு பகவான் மேல பற்று ஜாஸ்தியாக இருந்தது, அசுர குலத்துல பிறந்திருந்தாலும் கூட. இதே மாதிரிதான் இன்னொரு எக்ஸாம்பிள் கூட நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். அபிமன்யு அம்மா வயிற்றில் இருந்துதான் அந்த சக்கர வியூகத்தை உடைத்து கொண்டு எப்படி உள்ளே போவது அப்படின்னு அர்ஜுனர் சொல்லுவதை தன் மனைவியிடம் கேட்டுக்கொண்டே இருந்தார் அப்படிங்கறது நம்ம பாக்குறோம். சோ இந்த மாதிரி கேட்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பலனளிக்கக்கூடியது. பக்தியினுடைய ஃபர்ஸ்ட் அண்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப் அதுதான்.
சோ கேட்பதினாலேயே நம்ம வந்து பக்தியை பழகி கொள்ள முடியும். பகவான் மேல ஒரு பற்றை வளர்த்து கொள்ள முடியும். அது ரொம்ப ஈஸியானதும் கூட. ஆனா என்ன, நம்ம வந்து அட்டென்டிவா கேட்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. சோ அந்த மாதிரி கேட்கும்போது நம்ம வந்து பகவான் மேல பற்று வைக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து பிரம்மச்சாரியா மாறணுமா? தேவையில்ல. நம்ம ஃபாஸ்டிங் இருக்கணுமா? தேவையில்ல. தவம் பண்ண காட்டுக்கு போணுமா? தேவையில்ல. அஷ்டாங்க யோகத்தை பயிலணுமா? தேவையில்ல. ஒண்ணுமே தேவையில்ல. ஒன்லி என்ன பண்ணலாம்? சிரவணம் மட்டும் பண்ணினா போதும். ஹரிகதா கேட்டா மட்டும் போதும். நம்ம வந்து பகவான் மேல ஒரு பற்றுடையவர்களாக அவர் மேல பக்தியை வளர்த்துக் கொள்ளலாம். அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம தெரிஞ்சுக்கிற விஷயம். இந்த மாதிரி கேட்பது அப்படிங்கிறதுக்கு ஈக்குவலா வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா திருவள்ளுவர் கூட சொல்லியிருக்கிறார், செல்வத்துள் செல்வம், செவிச்செல்வம், அச்செல்வம், செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு இருக்கிறாரு. சோ அப்ப அதுல இருந்தே நம்மளுக்கு கேட்பது அப்படிங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய வருகிறது. அதுவும் மட்டும் கிடையாது. அது மட்டும் இல்ல, நம்முடைய புலன்கள்லயே வந்து மற்ற புலன்கள் எல்லாமே சீக்கிரமா செயலிழந்து விடும். ஆனா இந்த காதுகள், செவிகள் இருக்கு பாத்தீங்களா? இந்த இந்த புலன் தான் கடைசியில செயலிழக்கக்கூடியது. அது வரைக்கும் இது வந்து செயல்பட்டு கொண்டேதான் இருக்கும். நம்ம கூட பார்க்கிறோம். சாகர அந்த நிலைமையில இருக்கிறவங்க வந்து அவங்க காதுல போய் சொல்லுவாங்க. அவங்க வந்து கண்ணு திறக்கவே முடியாது. கண்ணெல்லாம் மூடி கிடக்கும். சுவாசம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். கை கால்கள் எல்லாம் விழுந்துருச்சு. அப்படி இருக்கிறவங்க கிட்ட கூட நம்ம போய் காதுல பாருங்க, இவங்க வந்திருக்காங்க, உங்க பேரன் வந்திருக்கான் பாருங்க அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து பேசுறத நம்ம பார்க்கிறோம். அப்ப கடைசியா செயலிழக்கக்கூடியதுதான் இந்த செவிப்புலன். அப்போ அவ்வளவு இம்பார்ட்டன்ட். சோ அதான் சிரவணத்துக்கான சிறப்பு அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது படிங்க. ज्ञानं तेऽहं सविज्ञानम् इदं वक्ष्याम्यशेषतः यज्ञात्वा नेह भूयोऽन्यज् ज्ञातव्यम् அவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியது எதுவும் இருக்காது. சாதாரண அறிவு, தெய்வீக அறிவு 2 பத்தியுமே பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்ல போறார். இத பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ எல்லாமே தெரிஞ்சவன். உனக்கு வந்து இனி எதுவும் தெரிய வேண்டியது எதுவுமே இல்ல அப்படிங்கிறார். சாதாரண அறிவு அப்படின்னா என்ன? அப்படின்னா இந்த பௌதீக அறிவு. இப்ப நம்ம இந்த வாழ்ந்துட்டு இருக்கிறோமே, இந்த உலகத்தை பற்றிய அறிவு. தெய்வீக அறிவு அப்படின்னா ஆன்மீக உலகத்தை, ஸ்பிரிச்சுவல், அத பத்தின அறிவு. இது 2யுமே நான் உனக்கு சொல்லித் தர போறேன் அப்படிங்கிறாரு. சோ ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, அப்புறம் இது தெய்வீக மெட்டீரியல் எனர்ஜி. சோ இது 2மே பகவானுடைய சக்திகள் தான். சோ நம்ம 2மே வந்து நம்மளுக்கு தேவைதான். அப்போ இந்த ஆனா இதுல ஒரு பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. சாதாரண அறிவு, இந்த பௌதீக அறிவை தெரிந்து கொள்வதனால நமக்கு என்ன கிடைக்கும்? ஸ்பிரிச்சுவல் நாலேஜ வளர்த்துட்டா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சாதாரண அறிவு, இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நம்ம படிக்கிறோம், பட்டம் வாங்குறோம். நீங்க 5 PhD கூட வாங்குங்க. யாரும் வேண்டான்னு சொல்லல. ஆனா, அதனால உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, நான் மிக படித்தவன் அப்படிங்கிற கர்வம் வரும். இதுவே தெய்வீக அறிவு, பகவானை பற்றிய அந்த ஆன்மீக அறிவை தெரிந்து கொண்டால், எவ்வளவு படித்தவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு பணிவு வரும். நான் பகவானுடைய தொண்டன். நம்மளுடைய ஸ்வரூப நிலை என்ன? We are all servitor to Lord Krishna அப்படிங்கிறது தான். சோ நான் பகவானுக்கு தொண்டன் அப்படிங்கிறதுனால பணிவு வரும். ஹியூமிலிட்டி. சோ இங்க கர்வம் வரும், இங்க பணிவு, ஹியூமிலிட்டி வரும். சோ அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. பிரைடு, இது வந்து பிரைட கொடுக்கக்கூடியது, இது ஹியூமிலிட்டிய கொடுக்கக்கூடியது. இந்த விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த அறிவு எப்படிப்பட்டது? பகவான் சொல்லித்தர போற அறிவு எப்படிப்பட்டதுன்னா கான்பிடென்ஷியல். சோ இந்த அப்போ இந்த கான்பிடென்ஷியல் அறிவை தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு என்ன பலன், நமக்கு என்ன யூஸ் அப்படின்னா, நம்ம கிருஷ்ண உணர்வோட இருப்போம். கிருஷ்ண உணர்வோட இருக்கிறது அப்படிங்கிறது கிருஷ்ண பக்தியை வளர்த்துக்கிறது. சோ அது எப்படி அப்படின்னு கேட்டா, இப்போ நீங்க ஒரு பூனை இருக்கு பாருங்க, அது தன்னுடைய குட்டிய வந்து எப்படி தூக்கிட்டு போகும் அப்படின்னு நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இதுவே
ஒரு குரங்கு தன்னுடைய குட்டியை எப்படி தூக்கிட்டு போகும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. பூர பூனை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, ஆஹ் தன்னுடைய வாயால குட்டியினுடைய கழுத்தை பிடிச்சு அப்படியே தூக்கிட்டு போகும். அந்த பூனை வந்து பூனை குட்டி வந்து அந்த யூ மாதிரி அதனுடைய வாயில தொங்கிட்டு இருக்கும் இல்லைங்களா? அப்போ அது பூனை குட்டிய பாதுகாக்க வேண்டிய முழு பொறுப்பையும் அந்த அம்மா பூனை தான் எடுத்துட்டு இருக்கு. அம்மா பூனை கொஞ்சம் நழுவ விட்டுருச்சுன்னா குட்டி கீழே விழுந்துரும். ஆனா எங்கேயாவது அம்மா பூனை நழுவ விட்டுருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. அதே மாதிரிதான் இங்க அடுத்தது பாருங்க. நம்ம குரங்கு குரங்கு குட்டி எப்படி தூக்கிட்டு போகும் அப்படின்னா, குரங்கு வந்து 2 கைகள்னால மரத்தை அம்மா குரங்கு தாவி தாவி போகும். ஆனா அந்த குட்டி தான் அம்மாவோட வயித்தை வந்து இறுக கட்டி பிடிச்சிட்டு இருக்கும். அந்த குட்டி கொஞ்சம் தவறிடுச்சு பிடிக்கிறத அப்படின்னா கீழே தான் விடும். சோ அந்த பொறுப்பை வந்து அம்மா ஏத்துக்கல. குட்டிய பாதுகாக்கிற பொறுப்பை அம்மா கிட்ட இல்ல. அந்த குழந்தை கிட்டதான் இருக்கு. ஆனா கிருஷ்ணர் நம்ம பக்திக்கு வந்துட்டோம் அப்படின்னா, ஒரு பூனை எப்படி குட்டியை வந்து தன்னோட வாயில கவ்விட்டு போகுதோ, முழு பொறுப்பையும் அவர் ஏத்துக்கிறார். நம்ம பக்திக்கு வரணும் அப்படின்னு நினைச்சு அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா, நம்ம அடுத்தடுத்து ஸ்டெப்பை ஏறுறதுக்காக பகவானே வந்து பொறுப்பை எடுத்துக்கிறார். எப்படி வந்து அம்மாவோட கைய வந்து நம்ம பிடிச்சிருந்தோம் அப்படின்னா, நம்ம எங்கேயாவது பராக் பார்த்துட்டு திருவிழாக்குள்ளயோ, ஷாப்பிங் மால்லயோ போகும்போது கைய விட்டுருவோம். ஆனா, அம்மா நம்மளுடைய கைய இப்படி பிடிச்சுட்டாங்க அப்படின்னா, யார் குறுக்க வந்தாலும் நம்மள விட மாட்டாங்க. இல்லைங்களா? அந்த மாதிரிதான் பகவான் கிருஷ்ணரும் நம்ம பக்திக்கு வரணும் அப்படின்னு முழு மனசோட நம்ம போனோம் அப்படின்னா, அவர் எப்படி ஒரு பூனை எப்படி பாதுகாக்கிறதோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பா அவரை வந்து கூட்டிட்டு போவார். சோ இந்த நாலேஜ வந்து நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு அர்ஜுனர் கிட்ட வந்து கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்கிறார். அதான் நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. मनुष्याणां स्तेषु कश्चित् यदधि सिद्धये यदताम् अपि सिद्धानां कश्चिन्मां वेत्ति तत्त्वतः. हरे कृष्ण माताजी. மாதாஜி இங்க நம்ம இந்த பிக்சர்ல என்ன பாக்குறோம் பாருங்க. லட்சக்கணக்கான பேர் மாரத்தான்ல ஓடுவாங்க இல்லைங்களா? ஆனா அதுல ஜெயிக்க போறது என்னமோ எத்தனை லட்சம் பேர் ஓடினாலும் ஒரே ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். அதேதான் இங்கேயும் சொல்றார் பகவான். ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். சோ நான் கிருஷ்ண பக்திக்கு வரணும் அப்படின்ட்டு இப்ப இஸ்கான் எத்தனையோ ஃப்ரீ கிளாஸஸ் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ணி நடத்திட்டு இருக்கோம். ஆனா எத்தனை பேர் வந்து இதுல ஜாயின் பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? எத்தனை பேர் இந்த நம்மளோடயே டிராவல் பண்ணி கடைசி வரைக்கும் வருவாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ அப்படி பார்க்கும்போது வெகு சிலர் தான் இந்த கிருஷ்ண பக்திக்கு வந்திருக்காங்க. அவங்கதான் வந்து முயற்சி செய்தால் பக்குவம் அடையலாம். சோ அதே மாதிரிதான் இங்கேயும் 1000 மனிதர்களில் யாரேனும் ஒருவர் தான் வந்து பகவானுடைய அந்த கிருஷ்ண பக்தி உணர்வு உடையவர்களாக இருக்கணும்னு நினைச்சு வர்றாங்க. தான் பக்குவம் அடையும் அந்த டிசிப்ளினரி அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நான் வந்து கலக்கமற்றவனாக ஆகி பக்குவம் அடையணும் அப்படின்னு முயற்சி செய்யறாங்க. அப்படி பக்குவம் அடைஞ்சிட்டா கூட அதுலயும் யாரேனும் ஒருவர் தான் பகவானை அறிந்து கொள்ள முடியும். அதுக்கப்புறமும் நிறைய ஸ்டெப்ஸ். இதெல்லாம் ஒரே நாள்ல ஒரே வருஷத்துல 10 வருஷத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் இல்ல. இதுல பகுனாம் ஜென்மனாம் அங்கே 1000 வருடங்கள் நம்ம நிறைய பிறவிகள் எடுத்ததுக்கு அப்புறமா எத்தனையோ கோடி பிறவிகள் எடுத்ததுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் நம்மளுக்கு நடக்கும் வாய்க்கும். அப்போ கிருஷ்ண பக்திக்கு நம்ம எல்லாம் வந்திருக்கிறோம் அப்படின்னா ஏதோ நம்ம புண்ணியம் பண்ணிருக்கிறதுனாலதான் கிருஷ்ணரை பத்தி பேசவும் கேட்கவும் முடிகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. भूमि अभो अनलो वायुः कं मनो बुद्धि एव च अहंकार इदं मे पिन्ना प्रकृतिरष्टदा. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பூமி ராபோ அனலோ வாயு. சோ இது எல்லாமே அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்,
மனம், புத்தி, அகங்காரம் இது எல்லாமே அதாவது நம்முடைய இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஸ்தூல உடல், சூட்சும உடல் இதெல்லாமே ஆக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். சோ இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகளாகும். சோ இந்த 8 சக்திகள் எங்கிருந்து வந்தது? இதனுடைய மூலம் என்ன? இதனுடைய சோர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா பகவான் தான். நீங்க எதை ஆராய்ஞ்சு பார்த்தாலும் சரி, இந்த உலகத்துல எந்த பொருள் வேணா எடுத்துக்கோங்க. ஆராய்ஞ்சு பார்த்தா கடைசியில அதனுடைய மூலம் என்ன? யார் அப்படின்னு பார்த்தா பகவானா தான் இருப்பார். சோர்ஸ் அவர்தான். சோ இந்த மாதிரி நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இந்த 8மே பகவான் கிட்ட இருந்து பிரிந்து வந்த ஜட சக்திகள். இந்த பிரிந்து வந்த ஜட சக்திகள் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா நீங்க ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாதாஜி வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரம் வந்து பிளே பண்ணாங்க. அது யாருடைய வாய்ஸ் அப்படின்னு பார்த்தா ஸ்ரீல பிரபுபாதருடைய வாய்ஸ். சோ அந்த வாய்ஸ் அப்படிங்கிறது இப்போ ஸ்ரீல பிரபுபாதர் வந்து இங்க இல்லாம இருக்கலாம். ஆனா அவருடைய அந்த வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணப்பட்டு அந்த வாய்ஸ நம்ம இப்ப கேட்டுட்டு இருக்கிறோம். சோ அந்த வாய்ஸ் அப்படிங்கிறது அவரிடமிருந்து பிரிந்து வந்த சக்தி. இதே நம்மளுக்கு எம்.எஸ். சுப்புலட்சுமி அம்மா தெரியும் இல்லைங்களா? ஒரு நாளும் எல்லா வீட்லயும் ஒலிக்கக்கூடியது அவங்க பாடின சுப்ரபாதமும் விஷ்ணு சகஸ்ரநாமமும் தான் இல்லைங்களா? காலையில அததான் கேட்போம். அதுலதான் நம்மளுக்கு ஒரு டேவே ஆரம்பிக்கும். சோ அவங்க இப்ப இல்ல. ஆனா அவங்களுடைய குரல் இருக்கு பாத்தீங்களா? அந்த சக்தி வாய்ஸ் அது வந்து அவரிடமிருந்து பிரிந்து வந்த சக்தி. அதே மாதிரிதான் இந்த 8மே பகவான் கிட்ட இருந்து பிரிந்து வந்த சக்திகள். சோ மூலம் யாரு? சோர்ஸ் வந்து பகவான் தான். இன்னும் சொல்லணும்னா ஒரு மாடு, பசுமாடு பால் தருகிறது. அந்த பால் அப்படிங்கிறது என்ன? அந்த பசுவிடமிருந்து பிரிந்து வந்த சக்தி. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது என்ன அப்படின்னு. பிரிந்து வந்த சக்தி அப்படின்னா என்னன்னு நம்ம இப்ப புரிஞ்சுக்கிட்டோம். சோ இந்த பிரிந்து வந்த நம்ம சக்தி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம இதெல்லாம் செப்பரேட்டட் எனர்ஜி. சோ இங்க நம்ம ஒரே ஒரு நிமிஷம். ஓகே. பகவானிடமிருந்து பிரிந்து வந்த சக்தி. சோ இங்க இந்த பகவானிடமிருந்து பிரிந்து வந்த சக்திகள் அப்படின்னா இதுல வந்து நம்மளுக்கு 2 விதமான சக்திகள் கூட இருக்கு. சோ அத வந்து அடுத்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் ரிசோர்சஸ். இதெல்லாமே ரிசோர்சஸ். பகவானிடமிருந்து பிரிந்து வந்த சக்திகள். மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க. எஸ் மாதாஜி. अपरेयं निदस्त्वन्यां प्रकृतिं विद्धि मे परां जीवभूतं महाबाहो ययेतं कार्यदे जगत्. हरे कृष्ण माताजी. மாதாஜி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. சோ இப்ப இந்த சாப்டர்ல நம்ம பகவானுடைய அந்த ஆற்றல்கள் பத்தி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ இதெல்லாமே அவருடைய ஆற்றல்கள் தான். அவர் வந்து சொல்லிட்டாரு அந்த 8 பிரிந்த ஜட சக்திகள் என்னுடையது. என்னிடமிருந்து தான் பிரிஞ்சு வந்துச்சு. அப்புறமும் சொல்றார் என்ன சொல்றாரு அப்படின்னா இதுக்கும் மேல என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இதுக்கு எல்லாத்துக்கும் மேல ஒரு உயர்ந்த சக்தி ஒன்று இருக்குது. அது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அது யார் தெரியுங்களா? அது நம்மதான். இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். சோ இந்த ஜட இயற்கை அதாவது இந்த இயற்கை இந்த பௌதீக இயற்கை அப்படிங்கிறது பகவானுடைய தாழ்ந்த சக்தி. அதிலே வசிக்கின்ற நம்ம எல்லாருமே உயர்ந்த சக்தி. அப்போ இந்த உயர்ந்த சக்தி அதாவது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பகவான் நமக்காக படைச்ச இந்த பௌதீக உலகின இந்த பிரகிருத்தின்னு சொல்லப்படுகின்ற இந்த ஜட இயற்கைய நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டா நம்மளுடைய சுயநலத்திற்காக எக்ஸ்ப்ளாய்ட் பண்றோம். தேவைக்கு அதிகமாக உபயோகப்படுத்துகிறோம் இல்லைங்களா? அப்போ இயற்கை வளங்கள் என்ன ஆகுதுன்னா ஒரு நாள் குறைஞ்சுக்கிட்டே வரும் நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண. ஏன்னா நம்ம 3rd வேர்ல்ட் வார் அப்படின்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அது எதுக்காக வரும்? நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
சாட்ல போடுங்க. தேர்ட் வேர்ல்டு வார் ஒண்ணு வந்துச்சுன்னா, இப்ப செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்சிருச்சு. நம்மளுக்கு தெரியும். தேர்ட் வேர்ல்டு வார் இன்னொன்னு வந்துச்சுன்னா, எந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம சண்டை போட்டுப்போம்? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். எஸ், எஸ், எஸ். மனோகரன். மனோகரன் ஜானி மாதாஜி ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. வாட்டர். சோ வாட்டர் அப்படிங்கிறது ரொம்ப ப்ரெஷியஸ். ஆனா அந்த அதனுடைய ப்ரெஷியஸ்னஸ் நம்மளுக்கு தெரியாம நம்ம வந்து எப்படி எல்லாம் வந்து நம்ம உபயோகிக்கிறோம் தெரியுங்களா? அவ்வளோ நம்ம வேஸ்ட் பண்றோம். அந்த இத வந்து நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருப்போம். சோ இன்னொரு வார் வந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த வாட்டருக்காக தான் இருக்கும். சோ அந்த மாதிரி இயற்கை சக்திகளை வந்து நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டே இருக்கிறோம். உயர்ந்த சக்தியாகிய நாம் தாழ்ந்த சக்தியாகிய ஜட இயற்கையை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது ரெண்டுமே பகவானுடைய சக்திகள் தான் அப்படின்னு பகவான் வந்து இங்க சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம எல்லாம் இயங்கினாதான் இந்த பிரபஞ்சம், இந்த பௌதீக உலகம் இயங்கும். நம்ம எல்லாம் இயங்காம அப்படி அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்னுட்டா இந்த உலகம் வந்து இயங்காது இல்லைங்களா? ஆண்கள் அப்படி அப்படியே, பெண்கள் அப்படி அப்படியே இயங்காம அப்படி இருந்துட்டோம் அப்படின்னா மனித குலம் வந்து வளர்ச்சி அடையாது, மக்கள் தொகை பெருகாது. எப்பவுமே இந்த பௌதீக உலகம் இயங்க ஆரம்பிச்சாதான் இந்த பிரபஞ்சமும் இயங்கும் அப்படிங்கிறது விதி இல்லைங்களா? சோ ஆண் பெண் சேர்ந்து பிள்ளைகளை உருவாக்கி இந்த மக்கள் தொகை பெருகி இந்த பௌதிக உலகம் உருவாக வேண்டும். சோ நமக்கு வந்து அதுக்கு வந்து சுதந்திரம் இருக்கு. ஆனா அந்த சுதந்திரம் லிமிட்டட். ஆனா பகவானுடைய சுதந்திரம் அன்லிமிட்டட் அப்படிங்கிறதையும் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். பகவானும் நம்மளும் ஒண்ணா? பகவான் நம்மள வந்து உயர்ந்த சக்தி அப்படின்னு சொன்னதுனால நம்மளும் பகவானும் ஒண்ணா அப்படின்னு கேட்டா இல்ல. நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். கடல் தண்ணி, கடல்ல இருக்கிற சமுத்திரத்துல இருக்கிற அந்த பெரிய தண்ணீர் பரப்புல இருந்து ஒரே ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வந்துட்டு அதையும் டேஸ்ட் பண்ணி பாருங்க. ரெண்டத்தையுமே டேஸ்ட் பண்ணா ரெண்டுமே உப்பு கரிக்கும். அப்போ அந்த குவாலிட்டி வந்து சேமா இருக்கு. அப்போ பகவான் கிட்ட இருக்கிற குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம கிட்டயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. ஆனா குவான்டிட்டி வைஸ் பார்த்தோம்னா அவர் வந்து விபு ஆத்மா, நம்ம வந்து அணு ஆத்மா. அப்ப நம்ம ரெண்டு பேரையும் ஒரு நாளும் கம்பேர் பண்ணக்கூடாது. சோ இந்த தாழ்ந்த ஜட இயற்கையை விட கொஞ்சம் பெரிய சக்தி தான் நாமே ஒழிய பகவானுக்கு என்னைக்கும் ஈக்குவல் ஆக மாட்டோம் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். படிங்க மத்துஜி. एतत् योनीनि भूतानि सर्वाणि त्युपधारय अहं कृष्णस्य जगतः प्रभवः प्रलयस्तथा. हरे कृष्ण माताजी. மாதாஜி. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையை சேர்ந்தவை. அதாவது ஒண்ணு பகவான் எல்லாமே படைச்சார் பார்த்தீங்களா? ஒண்ணு நம்மளுடைய அந்த உயர்ந்த சக்தியை சேர்ந்ததா இருக்கணும், இல்லைன்னா தாழ்ந்த சக்தி இயற்கையில இருக்கணும். இந்த ரெண்டு சக்திக்குள்ளதான் அவர் படைச்சது ரெண்டுமே வந்து பிரிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே. சோ உயர்ந்த சக்தியா இருந்தாலும் சரி, காடு மலை அப்படின்னு இந்த ஜட இயற்கையாக இருந்தாலும் சரி, ரெண்டத்தையும் அது அசைவன அசையாதன ரெண்டத்தையும் படைச்சது நானே தான். அதற்கு ஆதி நான் தான், மூலம் அதாவது நான் தான், அதனுடைய அந்தமும் நான் தான் அப்படிங்கிறாரு. சோ ஆதி அந்தம், முதலும் முடிவும் அவர்தான் அப்படிங்கிறதை நிச்சயமாக நீ அறிந்து கொள்வாயாக அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் 7வது ஸ்லோகத்துல மாதாஜி படி. मत्तः परतरं नान्यत् किञ्चित् अस्ति धनञ्जय मयि सर्वम् इदं प्रोतं सूत्रे मणिकणा इव. हरे कृष्ण माताजी. மாதாஜி. சூத்ரே மணிகணா இவ. சூத்ரே மணிகணா. சோ இது என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, செல்வத்தை வெல்வோனே அப்படிங்கிறாரு. ஏன் பகவான் அர்ஜுனரை பார்த்து செல்வத்தை வெல்வோனே அப்படிங்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, யுதிஷ்டர் வந்து ஒரு பெரிய யாகம் செய்தார். அந்த யாகத்துக்கு நிறைய பொருள் தேவைப்பட்டது, நிறைய செல்வம் தேவைப்பட்டது. அப்ப எல்லாருமே போய் செல்வத்தை தேடி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு போனாங்க.
அப்போ யாகத்தை நடத்துவதற்கு நிறைய பணம் பொருள் எல்லாத்தையும் தேடி கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு கேட்டா அர்ஜுனன் தான். அதனாலதான் தனஞ்சயன் அப்படிங்கிற பேர் அவருக்கு. தனஞ்சயன் அப்படின்னா என்ன அர்த்தம்? செல்வத்தை வெல்வோனே அப்படிங்கிற அர்த்தம் தான். அதனாலதான் அர்ஜுனரை இங்க செல்வத்தை வெல்வோனே அப்படின்னு கூப்பிடுறார். என்னை விட உயர்ந்த உண்மை ஏதுமில்லை. சோ பகவானை விட உயர்ந்தது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. எல்லாமே பகவானுக்கு கீழ்ப்பட்டதுதான். சோ அவரே அந்த பரமபுருஷ பகவான். சோ அந்த பரமபுருஷ பகவானுக்கு கீழதான் எல்லாமே இருக்கு. தேவர்களாகட்டும், முனிவர்களாகட்டும், யாரா இருந்தாலும் சரி, எல்லாமே பகவானுக்கு கீழதான். அவருக்கு சமமானவரோ அவரை விட உயர்ந்தவரோ யாருமே கிடையாது. அது நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. அவர் படைச்ச அனைத்துமே, எதை படைச்சாலும் சரி, ஆன்மீகத்தை படைச்சிருந்தாலும் சரி, பௌதீகத்தை படைச்சிருந்தாலும் சரி, 2 விஷயங்களுமே பகவானையே சார்ந்து இருக்கிறது. எப்படி அப்படின்னு கேட்டா, இங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாங்க பாருங்க. முத்துக்கள் கோர்க்கப்பட்டிருக்கிறது போல. இங்க பாருங்க முத்துக்கள். இதெல்லாமே ஒவ்வொரு அண்டங்கள், ஒவ்வொரு பிரபஞ்சங்கள். சரிங்களா? இந்த பிரபஞ்சங்கள் எல்லாமே எப்படி கோர்க்கப்பட்டிருக்கிறது? ஒரு நூலிலே முத்துக்கள் கோர்க்கப்பட்டிருக்கிறது போல கோர்க்கப்பட்டிருக்கிறது. சோ இந்த ஒரு சின்ன ஒரு சிசர்ஸ் எடுத்து அந்த முத்து மாலை, நம்ம வீட்லயே ஏதாவது ஒரு மணி மாலை கோர்த்து வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. அத ஒரு இடத்துல கட் பண்ணி விடுங்களேன். அப்படியே சரசரன்னு அத்தனையும் கீழே விழுந்துரும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் பகவானுடைய சக்தி அப்படிங்கிற அந்த நூலினால இந்த பிரபஞ்சங்கள் எல்லாமே அங்கேயே அப்படியே படைக்கப்பட்டு அப்படியே இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்கும் ஒரு தலைவர், ஒரு பிரம்மா இருப்பார், ஒரு இந்திரன் இருப்பார், ஒரு சந்திரன் இருப்பார், ஒரு சூரியன் இருப்பார். அந்த மாதிரி ஒவ்வொரு பிரபஞ்சமே பகவானுடைய சக்தியினாலேயே அப்படியே நிலை பெற்று இருக்கிறது. சோ பகவானுடைய சக்தி அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியாது. எப்படி முத்து மாலையில இருக்கிற அந்த நூலை நம்ம பார்க்க முடியுதா? இல்ல. வெளியில தெரியிற முத்துக்கள் மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியுது. உள்ள இருக்கிற நூல் தான் அதை எல்லாமே தாங்கி பிடிச்சிட்டு இருக்குது. அந்த நூலை போலே பகவானுடைய சக்தி இந்த அண்ட சராசரங்களை எல்லாம் அப்படியே காத்து அதை இயக்கிக் கொண்டிருக்கிறார். சோ எல்லாத்துக்கும் காரணமானவர் அவர்தான். அதுதான் இங்க சூத்ரே மணிகணா இவ அப்படின்னு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அவர் கண்ணுக்கு தெரியாதவராக இருந்தாலும் அதாவது கண்ணுக்கு தெரியாதவன் நம்முடைய குறைவுள்ள புலன்கள்னால அவரை பார்க்க முடியாது. ஆனா அவர்தான் எல்லாவற்றையும் தாங்கி பிடித்துக் கொண்டு எல்லாவற்றையும் இயக்கிக் கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இந்த ஸ்லோகத்தின் மூலமா நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ பகவான் சில ஸ்லோகங்கள்ல அவருடைய ஆற்றல்களை எல்லாம் சொல்ல போறார். என்னவாக இருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அவர் தண்ணீரின் சுவையாக இருக்கிறார். எப்பவுமே நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? தண்ணீருக்கு சுவை இருக்கு. இத ஒத்துக்குறீங்க இல்லைங்களா? கண்டிப்பா கோயம்புத்தூர் பீப்புள் கண்டிப்பா ஒத்துப்பாங்க. எங்க ஊர் தண்ணி இளநீ தண்ணி மாதிரி இருக்குங்க. ஒரு இளநீ குடிச்சா போதும், பசிக்கவே பசிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பா மனோகரன் ஜானி மாதாஜி ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். எஸ் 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 அப்படின்னு ரொம்ப இதுவாக போட்டிருக்காங்க மாதாஜி. சோ தண்ணிக்கு சுவை இருக்கிறது. அந்த சுவை எதனால அப்படின்னு பார்த்தா பகவானுடைய சக்தி. அதுக்கு முன்னாடி இந்த ஸ்லோகத்தை படிச்சிடலாம். மாதாஜி இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? எஸ் மாதாஜி. ரசோஹம் அப்சு கௌந்தேய பிரபாஸ்மி ஸ்ரீ சூர்யயோ பிரணவ சர்வ வேதேஷு சப்தே பௌருஷம் ருஷ்டு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக இருக்கிறேன். அதாவது ஓம் சொல்றோம் பாத்தீங்களா? எந்த மந்திரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓம்னு சொல்லுவோம்.
ஆகாயத்தில் சத்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பது நானே அப்படிங்கிறார். சோ நீருக்கு சுவையை கொடுக்கிறது பகவானுடைய ஆற்றல். அப்போ சூரிய சந்திரர்கள், சூரியனுடைய ஒளி எங்கிருந்து கிடைக்கிறது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? பகவானுடைய அந்த தேஜஸ், அந்த பிரம்ம ஜோதியிலே இருந்துதான் அத வந்து ரிஃப்ளெக்ட் பண்றதுதான் சூரியனும் சந்திரனும் ஒளியை பெறுகிறார்கள். அங்கிருந்துதான் அந்த பிரகாசத்தை பெற்று அவர்கள் வந்து பிரதிபலிக்கிறார்கள். அப்போ நம்ம வந்து தண்ணி குடிக்கும் போதெல்லாம் நம்ம வந்து பகவானுக்கு நன்றி சொல்லணும். சூரியனையும் சந்திரனையும் பார்க்கும் போதெல்லாம் இது பகவானுடைய ஒரு கண் அப்படிங்கிற நினைப்பு நம்மளுக்கு வரணும். சோ அந்த பிரணவ ஒளியாக நான் வந்து இருக்கிறேன். ஓம் என்னும் மந்திரமாக நான் இருக்கிறேன். அப்புறம் ஒவ்வொரு ஆகாயத்தில் சப்தமாக இருக்கிறேன். அப்புறம் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளயும் ஒரு கண்டிப்பா ஒரு திறமை இருக்கு. சில பேர் நல்ல பேச்சாளர்களாக இருப்பாங்க. சில பேர் நல்லா குக் பண்ணுவாங்க. சில பேர் நல்ல கோலம் போடுவாங்க. சில பேர் நல்ல பாட்டு பாடுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஒரு திறமை இருக்கிறது. அந்த திறமை யார் அப்படின்னு கேட்டா அது பகவான் கிருஷ்ணர் தான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இங்க வந்து சொல்றாங்க. பகவான் ஹரே கிருஷ்ணா. தண்ணீரின் சுவையாக நான் இருக்கிறேன். சூரிய சந்திரர்களின் ஒளியாக நான் இருக்கிறேன். வேத மந்திரங்கள்ல நான் ஓமாக இருக்கிறேன். ஈதர் அதாவது ஆகாயத்துல நான் ஒளியாக இருக்கிறேன். மனிதர்களுடைய திறமையாக நான் இருக்கிறேன். பூமியின் மனமாக நான் இருக்கிறேன். எப்பவுமே மழை வரும்போது பார்த்திருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் அந்த ட்ரிசிலிங் ஸ்டார்ட் ஆகும் போது ஒரு மண்ணிலிருந்து ஒரு மனம் வரும். அந்த மனம் நான் தான் அப்படின்னு வந்து சொல்றார். அப்போ தீ பத்த வச்சதுக்கு அப்புறம் அதுல இருந்து ஒரு ஹீட் வருது பாத்தீங்களா? அந்த வெப்பம் வந்து நான் தான் அப்படிங்கிறாரு. பகவான் தான் நம்ம நேத்து ஒரு அந்த சக்கரத்தை பத்தி படிச்சோம் பாத்தீங்களா? பகவான் தான் வயிற்றுல வந்து நெருப்பாக இருக்கிறார். சோ அந்த நெருப்பு தான் நம்ம சாப்பிடுற சாப்பாட்டை வந்து ஜீரணிக்கிறது. அந்த நெருப்பு சரியாக இல்லைன்னா நம்மளுக்கு அஜீரணம் ஏற்படுகிறது. நம்ம சாப்பிடுற சாப்பாடு ஜீரணமாகாது இல்லைங்களா? சோ அப்போ பகவான் வந்து தீயினுடைய வெப்பமாக இருக்கிறார். அப்புறம் உயிரினங்களுடைய வாழ்க்கையாக இருக்கிறார். நம்ம உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து உயிரினம் கிடையாது. நம்ம டெட் பாடி அப்படின்னு தான் சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அந்த உணர்வாக இருக்கிறார், வாழ்க்கையாக இருக்கிறார். அப்போ அனைத்து சந்நியாசிகளும் செய்கின்ற தவமாக அவர் இருக்கிறார். அப்போ அனைத்து இருப்புகளுக்கும் அசல் விதையாக இருக்கிறார். சோ உயிரினங்கள் இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து நானே விதையளிக்கும் தந்தை அப்படின்னு ஒரு ஸ்லோகத்துல பின்னாடி சொல்வார். பீஜம் அவர்தான் அனைத்திற்கும் பீஜம், விதையளிக்கும் தந்தையாக இருக்கிறார். இருப்பன எல்லாவற்றிற்குமே, உயிரோடு இருப்பன எல்லாவற்றிற்குமே அவர்தான். சோ புத்திசாலிகளுடைய நுண்ணறிவு, அந்த நாலேஜ் அவர்தான் அப்படிங்கிறாங்க. சக்தி வாய்ந்த மனிதர்களுடைய வலிமை, அர்ஜுனனுடைய வலிமை எக்ஸாம்பிளா சொல்லலாம். சோ அது வந்து பகவான் தான் அப்படிங்கிறார். அர்ஜுனனுக்கு மட்டுமே இல்ல, யாராக இருந்தாலுமே அவர்களுடைய வலிமை வந்து பகவான் தான். சோ அடுத்தது வந்து தப்பா கொடுத்திருக்காங்க. அடுத்தது வந்து செக்ஸ் வாழ்க்கை. செக்ஸ் வாழ்க்கைனா வேதம் வந்து என்ன சொல்றது அப்படின்னா ஒரு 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 மனைவியை வந்து மணந்து கொண்டு அவளோட வந்து வாழ்க்கையை வந்து வாழலாம். ஆனா மனைவியை தவிர பிறன் மனையை வந்து மற்ற பெண்களை வந்து இதுக்காக வந்து நம் அணுகக்கூடாது ஒரு ஆண் அப்படிங்கிறது தான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மத கொள்கை எதை அனுமதிக்கிறதோ, சாஸ்திரம் எதை அனுமதிக்கிறதோ அந்த வாழ்க்கை வந்து நான் தான் அப்படிங்கிறாரு. சோ இல்லற வாழ்க்கை, ஒரே ஒரு மனைவியோட வாழுகின்ற இல்லற வாழ்க்கை அது நான் தான். ஆனா இல்லிசிட் செக்ஸ் தான் கூடாது அப்படின்னு வந்து இங்க சொல்றாரு. மாதாஜி படிங்க. Yes, Mataji. ये चैव सात्विका भावाः राजसास्तामश्च ये मद्द एवेति तान् विद्धि न त्वहं ते मयि. हरे कृष्ण माताजी. 13th படிச்சிட்டோம் மாதாஜி. படிங்க படிங்க. त्रिभिर्गुणमयैर्भावैः येभिः सर्वं तं जगत् मोहितं नाभिजानाति माम् एभ्यः परम् अव्ययम्. हरे कृष्ण माताजी. இப்போ 3 குணங்கள் பத்தி இங்க வந்து பகவான் சொல்றார். சத்துவம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக. நம்ம பார்த்தோம்
அந்த 3 குணங்கள் நம்ம இந்த பௌதிக உலகத்துல வந்து பிறந்த உடனே முக்குணங்கள், அதாவது சத்வகுணம், ரஜஸ் குணம், தமஸ் குணம் நம்மை வந்து ஆட்படுத்துகிறது, நம்மை வசியப்படுத்தி நம்மளை வந்து தங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்குது அப்படின்னு பார்த்தோம். அந்த அந்த 3 குணங்கள் எனது சக்தியால் படைக்கப்பட்டவை. அவருடைய எந்த சக்தி இந்த 3 குணங்களுக்கு சொந்தம் அப்படின்னு கேட்டா மாயா சக்தி. அந்த மாயா சக்தி பத்தி தான் இங்க வந்து சொல்றாங்க. எல்லாம் போதிலும் ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கொஞ்சம் பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது. மியூட் பண்ணிட்டு மாதாஜி அவங்கள. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் தான் இந்த மாயா சக்தியை படைச்சேன். மாயா சக்தி 3 குணங்களை படைத்து உங்க மேல ஏவி அது 3 உங்களை ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறது. ஆனா இதையெல்லாம் நான் படைச்சாலும் எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. நான் சுதந்திரமானவன் அப்படிங்கிறாரு. சோ நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா, ஒரு கப்ல தண்ணி எடுத்துட்டு ஒரு டிராப் எண்ணெய் விடுங்களேன், அது அந்த தண்ணியோட கலக்காம தனியா மிதந்துட்டு இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரிதான் இது எல்லாத்தையும் படைக்கிறவர் வந்து பகவானாக இருந்தாலும் இந்த குணங்களுக்கும் இந்த மாயா சக்திக்கும் அப்பாற்பட்டவராக சுதந்திரமானவராக பகவான் இருக்கிறார். இந்த 3 குணங்களும் எந்த பாதிப்பையும் பகவானுக்கு ஏற்படுத்தாது. ஆனா இந்த 3 குணங்களையும் இந்த 3 குணங்களை படைக்கின்ற அந்த மாயாவையும் கட்டுப்படுத்துவது பகவான் தான். எல்லாம் எனக்குள் அடக்கம் அப்படின்னு வந்து இங்க வந்து பகவான் சொல்லியிருக்கிறார். அடுத்த ஸ்லோகத்துல சத்வம், ரஜஸ், தமஸ் என்னும் மூவகை குணங்களில் மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. ஏன் நம்மனால பகவானை வந்து தெரிந்து கொள்ள முடியவில்லை, புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு கேட்டா, இந்த 3 குணங்களும் நம்மை வசியப்படுத்தி தங்களுடைய கட்டுக்குள்ள வச்சிருக்கிறதுனால நம்ம மயங்கி போயிருக்கிறோம். அந்த 3 குணங்களுக்கு ஆட்பட்டு இருக்கிறோம். அந்த 3 குணங்கள்னாலதான் நம்ம வந்து பகவான் எப்படிப்பட்டவர், அழிவற்றவர். சோ அப்படிங்கிற அந்த உண்மையை, பகவானை பற்றிய எந்த விஷயங்களையுமே நம்மளால முழுமையாக அறிந்து கொள்ள முடியல. எப்ப இந்த 3 குணங்களில் இருந்து நம்ம விடுபடுகிறோமோ அப்பதான் நம்ம ஒரு பக்குவ நிலைக்கு வர முடியும். அப்பதான் பகவானை அறிய முயற்சி செய்ய முடியும். ஆனா அது அவ்வளவு சுலபம் இல்ல அப்படிங்கிறதும் நம்ம பகவான் வந்து இப்ப பின்னாடி சொல்லுவார். படிங்க மாதாஜி. दैवी ह्येषा गुणमयी मम माया दुरत्यया माम् एव ये प्रपद्यन्ते मायाम् एदं तरन्ति ते. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க பாருங்க, இந்த லைன் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மம மாயா துரத்யயா, இந்த தெய்வீக சக்தி என்னோட சக்தி தான். ஆனா இது வெல்லுவதற்கு அரியது. இந்த மாயா சக்தியை ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 கஷ்டம் அப்படிங்கிறார். பகவானே சொல்லிட்டார், ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது. சோ எப்பவும் எந்த நிமிஷமும் நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கு, நம்மளை எப்படி எல்லாம் வசியப்படுத்தலாம் அப்படின்னு இந்த சக்தி. சோ நம்ம ஒண்ணு இந்த மாயா சக்திக்கு சேவை செய்யணும், இல்லைன்னா பகவானுக்கு சேவை செய்யணும். சோ அது யாருக்கு சேவை செய்வது அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். ஆனா அவ்வளவு சீக்கிரமா இந்த மாயா சக்தி நம்மள பகவான் கிட்ட போக விடாது. ஏன்னா பகவான் கிட்ட போயிட்டோம் அப்படின்னா இந்த மாயா சக்தியினால நம்மள ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால நம்ம வந்து பகவானை நெருங்க விடாமல் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே தான் இந்த மாயா சக்தி நம்மளை வச்சுக்க முயற்சி செய்து கொண்டே இருக்கும். ஈச் அண்ட் எவ்ரி மினிட் நூக் அண்ட் கார்னர் நம்மளை பத்தி அதுக்கு தெரியும். அது ஈச் அண்ட் எவ்ரி மினிட் நம்மளை நோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். சோ எப்படி நம்ம இவங்களை வளைச்சு போடலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் பகவான் என்ன சொல்றார், இதை எல்லாத்தையும் தாண்டி யார் என்னிடம் சரணடைகிறார்களோ அவர்கள் இதனை எளிதில் கடக்கலாம், இந்த மாயா சக்தி கிட்ட தப்பிச்சிடலாம் அப்படிங்கிறார். சோ இங்க பாருங்க, இந்த பிக்சர்ல பகவான் வந்து கருடாழ்வார் மேல வந்து ஒரு டிவோட்டிய வந்து காப்பாத்துறாங்க. இந்த சம்சார சாகரத்துல இருந்து பகவான் வந்து ரொம்ப சீக்கிரமா காப்பாத்துறாரு. இதற்காக நான் ரொம்ப டைம் எடுத்துக்கிறது இல்ல அப்படின்னு அடுத்த ஸ்லோகத்துல சொல்லுவார். பார்க்கலாம். வந்து இந்த ஸ்லோகத்துல பகவான் வந்து யாரெல்லாம்
இப்போ என்கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டீங்கன்னா நான் உங்களை காப்பாத்திடுவேன். அவங்க வந்து இந்த மாயாசக்தி கிட்ட இருந்து ஈஸியா வந்து ஜெயிச்சு வெளியில வந்துடலாம் அப்படின்னு சொன்னார். அப்போ யாரெல்லாம் என்னிடம் சரணடைய மாட்டார்கள் அப்படின்னு வந்து இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றார். படிங்க மாதாஜி. நமாம் துஷ்கிருதினோ மூடாஹ பிரபத்யந்தே நராதமாஹ மாயையா பஹ்ருத ஞானாஹ ஆசுரம் பாவம் ஆஸ்ரிதாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சற்றும் அறிவற்ற மூடர்களும், சோ அறிவில்லாதவர்கள், மனிதரில் கடை நிலையோர், சோ அந்த கடை நிலையில இருக்கிறவங்க, மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள், மாயாசக்தி அவருடைய அறிவை திருடி கொண்டு போய்விட்டது, அப்படிப்பட்டவர்கள், அசுரரின் நாத்திகத்தன்மையை ஏற்றவர்கள். சோ இன்னும் நம்மளுக்குள்ள அசுரர்கள் இருக்கிறாங்க. அசுரர்கள் அப்படின்னா வந்து எப்படி ராவணன் மாதிரி, துரியோதனன் மாதிரி, துச்சாதனன் மாதிரி தான் இருக்கணும்னு கிடையாது. முதல்ல என்ன அசுரர்கள் வந்து வேற வேற லோகங்கள்ல வந்து வசிச்சாங்க இல்லைங்களா? அசுரலோகம் வேற மாதிரி இருந்துச்சு, தேவர்களுடைய உலகம் வேறையா இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள் போக போக என்னாச்சு அப்படின்னா, வேற வேற லோகத்துல இருந்தவங்க ஒரே பூமியில வேற வேற குடும்பங்கள்ல வந்து பிறந்தாங்க. எப்படின்னு பார்த்தா, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, எப்படி வந்து கௌரவர்களும் பாண்டவர்களும் ஒரே குரு வம்சத்துல வந்து பிறந்தாங்க. இவங்க வந்து தெய்வீகமானவர்கள். யாரு? பாண்டவர்கள். கௌரவர்கள் எல்லாமே அசுர குணம் படைத்தவர்கள். சோ ஒரே குடும்பத்துக்குள்ளேயே வந்து பிறந்துட்டாங்க. இப்ப என்னாச்சு கலிகாலத்துல அப்படின்னு கேட்டா, அந்த தெய்வீக குணமும் அசுர குணமும் ஒரு மனிதனுக்குள்ளேயே இருக்குது. அதுக்கு நம்ம தான் எக்ஸாம்பிள். நம்ம எல்லாம் 2 கொம்பு வச்சுட்டு அசுரர்கள் மாதிரி இருக்க தேவையில்லை. நம்ம கிட்டயே நல்ல குணமும் இருக்கு, நம்ம கிட்டயே கெட்ட குணமும் இருக்கு. சோ நம்மளே வந்து தெய்வீக குணம் படைத்தவர்களாகவும் அசுர குணம் படைத்தவர்களாகவும் இருக்கிறோம். சோ நம்ம இத வந்து கண்டிப்பா யாரும் மறுக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சோ இப்படிப்பட்டவர்கள். ஆனா நம்ம எல்லாம் வந்து என்ன சொல்றது, நம்ம அசுரர்கள் அசுர குணம் நமக்குள்ள இருந்தாலும் நம்ம கிட்ட என்ன இருக்கு, தெய்வீக குணம் வந்து டாமினேட் பண்ணி இருக்கிறதுனால அந்த அசுர குணம் சப்ரஸ்டா இருக்கு. அப்பப்ப வெளியே காட்டும் இல்லைங்களா? அதுதான் நம்ம கிட்ட இருக்கிறது. சோ இப்ப யாரெல்லாம் பகவான் கிட்ட சரணடைய மாட்டார்கள் அப்படின்னா, அறிவற்ற மூடர்கள், சோ அறிவில்லாதவர்கள். அது நம்மளுக்கு தெரியும். மனிதரில் கடைநிலையோர், சோ ரொம்ப கீழான பிறவி அவங்க, சரிங்களா? அந்த மாதிரி மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள், அவங்களுக்கு வந்து யோசிக்கும் திறனே கிடையாது. மாயை வந்து அவருடைய நாலேஜ் இஸ் ஸ்டோலன் பை மாயா, அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறவங்க. அசுரர்கள், சோ அசுர குணம் இப்பவும் நம்ம நிறைய பாக்குறோம் இல்லைங்களா? எத்தனை பேர் வந்து மத்தவங்க கிட்ட வந்து ரொம்ப எப்படி நடந்துக்க கூடாதோ அந்த மாதிரி பேசுறது, நடந்துக்கிறது இல்லைங்களா? எத்தனை கொலைகள், எத்தனை கொள்ளைகள், எப்படி எல்லாம் இருக்கு. செயின் ஸ்நாச்சிங் நம்ம எத்தனையோ பாக்குறோம். அதெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டா, அசுர குணம் அவங்களுக்கு டாமினேட்டடா இருக்கு. சோ இந்த மாதிரி 4 துஷ்டர்கள் வந்து என்னிடம் வந்து சரணடைய மாட்டார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் நம்மளுக்கு சொல்லி இருக்கிறார். அசுரர்கள்னா அதுக்கு கூட எக்ஸாம்பிள் சொல்லலாம் நம்ம இல்லைங்களா? நம்ம ராவணனை எடுத்துக்கோங்க இல்லையா? அவன் கிட்ட என்ன இல்ல, எல்லாமே இருந்தது. அவனுடைய அந்த இலங்கா நகரமே வந்து தங்கத்தினாலேயே வந்து செய்யப்பட்டிருந்தது, அமைக்கப்பட்டிருந்தது. சோ அவன் ரொம்ப மிகச்சிறந்த சிவபக்தர். ரொம்ப நல்லா வீண வாசிப்பார். சோ அப்படிப்பட்டவர்கிட்ட என்ன இல்ல அப்படின்னு கேட்டா, பக்தி இல்ல. அதனாலதான் அவர் வந்து பிறன்மனை நோக்கினார் இல்லைங்களா? சோ சீதா தேவியை கவர்ந்துட்டு போய் ஸ்ரீராம பிரானுக்கு எதிரியாக மாறினார். சோ அவங்க சாஸ்திரத்துல எதெல்லாம் வேண்டான்னு சொல்றாங்களோ அதையெல்லாம் வந்து அவங்க செய்வாங்க. சோ இப்படிப்பட்ட துஷ்டர்கள் வந்து என்னிடம் சரணடைய மாட்டார்கள் அப்படின்னு இங்க பகவான் வந்து சொல்றார். அடுத்த ஸ்லோகத்துல யாரெல்லாம் என்னிடம் சரணடைவார்கள் அப்படின்னு வந்து இப்போ சொல்ல போறார். அதுக்கு முன்னாடி இங்க எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்திருக்காங்க, நம்ம பாத்துடலாம். இப்போ துஷ்பிருதினோ அப்படின்னா யார் வந்து அதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லியிருக்காங்க? நாத்திகர்கள், ஏத்திஸ்ட், பகவான் இல்லைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி. சோ அவங்க வந்து அறிவாளிகள். அவங்களுடைய அறிவை வந்து மாயை வந்து மாயையில் சிக்கிக்கிட்டு இருக்கிறதுனால
அவங்களும் இந்த கேட்டகரியிலேயே வர்றாங்க. அடுத்தது வந்து மூடர்கள். நான் உங்களுக்கு சொன்னேன் பாத்தீங்களா, அந்த கழுதை என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு ஒரு புல்லுக்கட்டுக்காக எஜமானர்கிட்ட அடி உத வாங்கிட்டு, எத்தனை பாரத்தை ஏத்தி வச்சாலும் சுமந்துகிட்டே இருக்கும். ஆனா அதுக்கு தெரியல, அத அவுத்து விட்டாங்கன்னா தானே போய் மேய்ஞ்சு தன்னுடைய வயித்தை நிரப்பிக் கொள்ளலாம் அப்படின்ட்டு. அது மாதிரிதான் சில மனிதர்களும் எவ்வளவு உழைக்கணுமோ அவ்வளவு உழைச்சா போதும். ஆனா அவங்களுக்கு தூங்க நேரம் இல்லாம, சாப்பிட நேரம் இல்லாம அவங்க இந்த கழுதை மாதிரி உழைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி மூடர்கள் என்னிடம் சரணடைய மாட்டார்கள். நராதமா அப்படின்னா கெட்ட பழக்க வழக்கங்கள். ஜகாய் மதாய்ன்னு நம்ம சைத்தன்ய சரிதாமிரதத்துல ஒரு ஸ்டோரி வரும். இந்த ஜகாய் மதாய் 2 பேரும் எப்படிப்பட்டவர்கள்னா, அவங்க கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் எல்லா கெட்ட பழக்கமும் அவங்க கிட்டதான் இருக்கு. குடிப்பாங்க, சூதாடுவாங்க, இல்லிசிட் செக்ஸ் இருக்கு, மாமிசம் சாப்பிடுவாங்க. எல்லா வகையான கெட்ட பழக்கங்களும் அவர்கிட்ட இருக்கு. அப்படிப்பட்டவர்கள் நராதமர்கள் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதுதான் மனித இல்லத்திலே தாழ்ந்தவர்கள் யார் அப்படின்னா அப்படிப்பட்டவங்க தான். அப்ப ஆசூரம் பாவம் அசுரர்கள். அசுரர்கள்னா நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி. பேய் குணம். ராவணன் உலகையே வெல்ல விரும்புகிறான். உலக வெல்ல விரும்பணும்னு சொல்லிட்டு ஸ்வர்க்கத்துக்கு படிக்கட்டுகள் அமைக்கிறான் அவன். இதுலயே ஏறி ஸ்வர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்றான். சோ அந்த மாதிரி ஒரு மனோபாவம். இப்படிப்பட்ட 4 பேர்கள் வந்து பகவானிடம் சரணடைய மாட்டார்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, இந்த ஸ்லோகம் படிங்க. மாதாஜி. चतुर्विधा भजन्ते मां जना सुकृतिनोऽर्जुन आर्तो जिज्ञासुरर्थार्थी ज्ञानी च भरतर्षभ. हरे कृष्ण माताजी. மாதாஜி, பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். யார் வந்து என்கிட்ட சரணடைய மாட்டாங்கன்னு சொன்னாரு இல்லைங்களா? இப்போ யார் வந்து என்கிட்ட வந்து சரணடைகிறார்கள் அப்படின்னு இப்ப சொல்ல போறார். யார் அந்த 4 பேர் அப்படின்னு பார்த்தா, துயருற்றோர், செல்வத்தை விரும்புபவர், கேள்வி உடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர்கள் அவர்கள். சோ இந்த 4 பேர் என்னிடம் சரணடைகிறார்கள். அப்போ நம்மளுக்கே தெரியும், ஏதாவது நம்மளுக்கு குடும்பத்துல கஷ்டம் அப்படின்னா எல்லாரும் நம்ம எங்க போவோம்? கடைசியா பகவான் கிட்டதான் போவோம் இல்லைங்களா? அப்போ துன்பத்தில் இருப்பவர்கள் பகவானிடம் சரணடைகிறார்கள். அதே மாதிரி எனக்கு நிறைய செல்வம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் பகவான் கிட்டதான் வந்து ஐஸ்வர்யம் வேணும், அது வேணும், இது வேணும், எல்லாம் வேணும்னு நினைக்கிறவங்களும் பகவான் கிட்டதான் வந்து சரணடைகிறார்கள். கேள்வி உடையவர்கள், பகவான பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு, பகவானை பற்றிய ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிற மகாத்மாக்கள், யோகிகள், ஞானிகள் எல்லாருமே பகவான் கிட்டதான் சரணடைகிறாங்க. அடுத்தது பூரணத்தின் அறிவை தேடுபவர்கள். பூரணம்னா பகவான் தான். அந்த பகவானை பற்றிய அறிவு, அத வந்து சாஸ்திரங்கள்லயும் வந்து இந்த மாதிரி கிரந்தங்கள்லயும் வேதங்கள்லயும் தேடுறாங்க. சோ இந்த மாதிரி இருக்கிற மக்கள் என்னிடம் 4 பேரும் சரணடைகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்லி இருக்கிறது. அப்போ இதுல வந்து இங்க பாருங்க, அர்த்தோ, அர்த்தா, அர்த்தார்த்தி, ஜிக்னாசு, நாணி. சோ அர்த்தா, அர்த்தார்த்தி, ஜிக்னாசு, நாணி, இவங்கதான் 4 பேர் வந்து என்னிடம் சரணடைகின்ற மக்கள் அப்படின்னு வந்து பகவான் வந்து இந்த இடத்துல சொல்லி இருக்கிறார். இவங்களுக்கு வந்து என்ன பேரு அப்படின்னா சுக்ருதினோ. முன்னாடி பார்த்தது துஷ்கிருதினோ. சரணடையாத மக்களுக்கு துஷ்கிருதினோ அப்படின்னு பேரு. சரணடைகிற மக்களுக்கு சுக்ருதினோ அப்படின்னு பேரு. சோ கேள்வி உடையவர்கள், துயரத்தில் இருப்பவர்கள், செல்வத்தை விரும்புபவர்கள், இவங்க எல்லாருமே அறிவை தேடுபவர்கள், இவங்க எல்லாருமே என்கிட்ட வந்து சரணடைகிறாங்க அப்படின்னு இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த இதுல வந்து யார் வந்து சிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தா, ஜிக்னாசு அப்படின்னு சொல்லப்படுகின்றவர்களா,
அர்த்தார்த்தியா, அர்த்தாவா, ஞானியா அப்படின்னு கேட்டா யார் வந்து சிறந்தவர்கள்னா ஞானிதான் வந்து சிறந்தவர். அவர்தான் பூரணத்தை பற்றி இவங்கெல்லாம் கேள்வி உடையவர்கள் எல்லாமே வந்து பகவானை பற்றி சந்தேகங்களை வந்து நிவர்த்தி செய்து கொள்ளணும்னு வர்றாங்க. ஆனா பூரணத்தின் வைபவத்தை யார் அறிந்து கொள்ள முயற்சி செய்கிறார்கள்னா இந்த ஞானிகள் தான். இந்த ஞானிகள் தான் வந்து சிறந்தவர்கள் அப்படிங்கிறது தான் பகவான் இங்க வந்து நம்ம சொல்ல வர்றார். ஏன் அப்படின்னு கேட்டா இந்த துயருற்றவர்கள் அவங்களுடைய துன்பம் நீங்கிருச்சுன்னா அவங்க வந்து பக்தி செய்யறத நிப்பாட்டிடுவாங்க. செல்வத்தை விரும்புபவர்கள் செல்வம் கிடைச்சிருச்சுன்னா பகவானை நாடுவதை நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரிதான் எல்லாருமே வந்து தங்களுடைய தேவை நிறைவேற்றப்பட்டதுக்கு அப்புறமா இவங்க மறுபடியும் பக்தியை விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா ஞானிகள் பூரணத்தை பகவான் மேல உண்மையான அன்பு வச்சு பகவானுக்கு பக்தி தொண்டு செய்கிறவர்கள் தான் ஞானிகள். அவங்க வந்து சிறந்தவர்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு சொல்லியிருக்கார். இங்க பாருங்க, துயரம் வரும்போது யார நம்ம நாடுறோம் அப்படிங்கிறதுதான் இங்க கஜேந்திர மோட்சம். அது ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு தெரியும். கஜேந்திரன் வந்து அந்த முதலையினுடைய வாயிலே அகப்பட்டு விட்டதுக்கு அப்புறமா ஆதி மூலமே அப்படின்னு அவர் வந்து குரல் எடுத்து கதரும் போது பகவான் வந்து கருடாழ்வாள் மேல வந்து அவர் வந்து மோட்சம் கொடுத்தார் இல்லைங்களா? சோ இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னா திரௌபதியுடைய வஸ்திராபரணம். திரௌபதி தெரியும், அந்த அத்துணை பேர் நிறைந்த சபையிலே துரியோதனுடைய சபையிலே அத்துணை பெரியவர்கள் எல்லாம் இருக்காங்க. பீஷ்மாச்சாரியார் இருக்கிறார், துரோணாச்சாரியார் இருக்கிறார், மந்திரிகள் பலர் இருக்கிறாங்க. அத்தனை பேர்களும் கூடியிருந்த சபையிலே என்ன பண்றாங்க, வஸ்திராபரணம், அதாவது அந்த துச்சாதனன் வந்து திரௌபதியினுடைய வஸ்திரத்தை பிடித்து இழுத்து அவமானப்படுத்துறாங்க இல்லைங்களா? அப்படி அப்போ பண்ணும்போது கையை இப்படி கூப்பிக்கிட்டு கிருஷ்ணா மாதவா ஏ கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிடும் போது வரவே இல்லை. எப்போ திரௌபதி அந்த கையை எடுத்து 2 கையையும் தூக்கி பகவானே கோவிந்தா அப்படின்னு கூப்பிடும் போது பகவான் வந்து என்ன பண்றாங்கன்னா வஸ்திரம் அப்படி இடைவிடாமல் வஸ்திரத்தை கொடுத்துட்டே இருக்கிறாரு. அப்போ கேக்குறாங்க திரௌபதி, ஏன் கிருஷ்ணா, 2 பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். அப்ப கேக்குறாங்க ஒரு தடவை, நான் வந்து அப்படி கதறினே கத்திரினே, நீ வந்து கடைசியா தானே வந்த அப்படின்னு கேட்கும்போது, ஆமா, நீ வந்து உன்னுடைய சக்தியை வந்து நம்பிக்கிட்டு 2 கையும் இப்படி பிடிச்சுட்டு நீ கூப்பிட்டு இருந்த. எப்போ எந்த பற்றுதலும் இல்லாம, எந்த இதுவுமே இல்லாம, எந்த நம்பிக்கையும் இல்லாம எல்லா நம்பிக்கையும் 100% என் மேல வச்சியோ அப்ப வந்து நான் உடனே உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணினேன் அப்படிங்கிறாரு பகவான். அதே மாதிரிதான் இங்க பகவான் வந்து சுகதேவ கோஸ்வாமி ஜனனம். சுகதேவ கோஸ்வாமி அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த முனிவருடைய பிள்ளை. அவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா வேதவியாசர். அவருடைய பிள்ளை வந்து சுகதேவ கோஸ்வாமி. 16 வயசு வரைக்கும் அம்மாவோட வயிற்றுக்குள்ளேயே உட்கார்ந்து இருக்கிறாரு, வெளியே வரமாட்டேங்கிறாரு. ஏன் அப்படின்னு கேட்டா அவர் வந்து ஆல்ரெடி ஞானி. அந்த சுகதேவ கோஸ்வாமி அவர் வந்து வெளியில வந்தா இந்த பௌதீக உலகத்தின் பாதிப்புக்கு நான் ஆளாக வேண்டியிருக்கும், அதனால நான் வெளியில வரமாட்டேன்னு சொல்லி உள்ளேயே உட்கார்ந்து இருக்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? சோ அவர் வந்து வெளியில வர்றார். வெளியில வந்துட்டு அவர் ஞானி அப்படிங்கிறதுனால அவரை பார்த்த உடனே எல்லாருமே வந்து ரொம்ப மரியாதையா நடந்துப்பாங்க. ஈவன் வந்து இளம் பெண்கள் எல்லாம் வந்து குளத்துக்கரையில குளிச்சிட்டு இருப்பாங்க. இவர் வந்து ட்ரெஸ்ஸே இல்லாம போனாலும் கூட அவருடைய ஞாபகம் எல்லாம் எங்கேயோ இருக்கும். அப்ப கூட அவரை பார்த்துட்டு அந்த பெண்கள் தங்களுடைய துணிகளை எடுத்து உடலை வந்து மறைச்சுக்க மாட்டாங்க. ஆனா இந்த வேதவியாசர் பின்னாடியே போவார், அவருடைய அப்பா தானே. ஆனா இவரை பார்த்தோன்னே எல்லாரும் ஓடி போய் ட்ரெஸ் எடுத்து உடம்பு மறைச்சுப்பாங்க. அப்படிப்பட்ட ஞானிதான் வந்து சுகதேவ கோஸ்வாமி. அப்ப வந்து வேதவியாசர் வந்து ஒரு தடவை கேட்கிறார், என் பையன் 14 வயசு, அவன் போனப்ப நீங்க பேசாம இருந்தீங்க, என்ன பார்த்தோன்னா நீங்க அவங்க சொல்றாங்க, அவர் வந்து எப்படிப்பட்டவர்னா ஒரு தெய்வீக நிலையிலே இருக்கிறவர், ஞானி. ஆனா நீங்க வந்து ஒரு இல்லறத்திலே இருக்கிறவர், அதனால நாங்க அப்படி பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதுதான் இங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க வந்து பரீட்சித் மகாராஜர், இதுதான் வந்து சுகதேவ கோஸ்வாமி இவங்க. சரிங்களா? இவர் தான் வந்து ஸ்ரீமத் பாகவதம்
அத வந்து சொல்றாரு. இங்க வந்து பகவானை பத்தி எடுத்து சொல்றார் பரீட்சித் மகாராஜருக்கு. பரீட்சித் மகாராஜர் வந்து இந்த பரத ஆஹ் கண்டத்தையே வந்து ஆண்டு கொண்டிருந்தவர் ஒரு குடை கீழே. அப்பெல்லாம் வந்து இந்த கான்டினென்ட்ஸ் எல்லாம் பிரிக்கப்படல. அப்ப எல்லாமே ஒரே குடை கீழே இந்த பரத மகாராஜா பரீட்சித் மகாராஜர் வந்து ஆண்டு கொண்டிருந்தார். அப்ப என்னாச்சு அப்படின்னா ஒரு ஒரு சின்ன பிராமண பையனுடைய சாபத்தினாலே வந்து அவருக்கு தட்சகன் அப்படிங்கிற ஒரு பாம்பு தீண்டி இறக்கணும் 7 நாள்ல அப்படின்னு அவருக்கு வந்து சாபம். உடனே என்ன பண்ணினார் அப்படின்னா தன்னுடைய ராஜ்யத்தை வந்து வேணாம்னு சொல்லிட்டார், குடும்பத்தை துறந்தார், செல்வங்களை துறந்தார், செல்வாக்கை துறந்தார், எல்லாத்தையும் துறந்துட்டு காட்டுக்கு வந்துட்டார். காட்டுக்கு வந்து இங்க வந்து சுவதேச முனிவர்களை எல்லாம் சந்திச்சு என்ன கேட்கிறார் அப்படின்னா, நான் 7 நாள்ல எனக்கு இந்த மாதிரி ஒரு சாபம், தட்சகன் அப்படிங்கிற பாம்பு தீண்டி நான் இறந்துட போறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து பகவானை பற்றிய விஷயங்களை மட்டுமே நான் கேட்க விரும்புறேன். அது அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துட்டார். அப்பதான் வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து பகவானை பற்றிய விஷயங்களை எல்லாமே சொல்றார். சோ அவங்க அது வரைக்கும் அந்த 7 நாளும் உணவில்லை, நீர் இல்லை, உறக்கம் இல்லை. அப்படியே பகவான பத்தியே வந்து கேட்டுட்டு இருக்கிறார். சோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் இங்க. இங்கே வந்து துருவ மகாராஜர். துருவ மகாராஜர் வந்து நம்மளுக்கு தெரியும் சின்ன குழந்தை அப்பா மடியில போய் உட்கார்ந்துருக்கா. ராஜா மகாராஜா மடியில அந்த ஸ்டெப் மதர் 2வது அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா தள்ளி விட்டுட்டாங்க. தள்ளி விட்டுட்டு என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து உங்க அப்பா மடியில உட்காரணும் அப்படின்னா நீ என்னுடைய வயிற்றில் பிறந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த குழந்தைக்கு கண்ணீர் ததும்புகிறது. தன்னோட அம்மா கிட்ட போய் கேக்குறாங்க. என்ன இப்படி சொல்றாங்களே, நான் அப்பா மடியில நான் உட்கார முடியாதா அப்படின்னு. அப்போ நீ இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியாது. பகவான் கிருஷ்ணர் தான் பதில் சொல்லணும். நாராயணர் தான் பதில் சொல்லணும். அப்ப நான் நாராயணரை எங்க போய் பார்க்கிறது அப்படின்னா, ஆஹ் காட்டுல போய் தவம் பண்ணினா நீ அவரை பார்க்கலாம் அப்படின்னு அந்த சின்ன குழந்தைக்கு அம்மா சொன்ன உடனே அந்த குழந்தை கிளம்பிடுச்சு காட்டுக்கு தவம் செய்ய. அப்போ வழியில வந்து நாரத மகரிஷி பாக்குறார். இல்லடா குழந்தை, நீ ரொம்ப சின்னவனா இருக்க, நீ அதெல்லாம் இப்ப நீ பண்ணக்கூடாது, நீ போ வீட்டுக்கு, திரும்பி அரண்மனைக்கு போ சொன்னா கேட்கல. ரொம்ப வைராகியத்தோட இல்ல இல்ல நான் கண்டிப்பா நாராயணரை பார்த்து நான் இந்த கொஸ்டினை கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போறார். போயிட்டு அந்த குழந்தை ரொம்ப கடும் தவம் செய்கிறது. அப்பதான் வந்து அந்த எப்படி தவம் பண்ணணும் அப்படின்னு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படிங்கிற மந்திரத்தை எல்லாம் வந்து போதிக்கிறார் நாரத மகரிஷி. ரொம்ப கடுமையான தவம் பண்ணிட்டு இருக்கிறார் துருவ மகாராஜர். அப்போ பகவானே வந்து அந்த கடுமையான தவத்தை மெச்சி முன்னாடி நிக்கிறார். அப்ப கூட தவம் களையல. அப்போ பகவான் என்ன பண்ணார் அப்படின்னா மனசுக்குள்ள அந்த துருவ மகாராஜரோட மனசுக்குள்ள பரமாத்மாவாக 4 கைகள்லையும் வந்து சங்கு சக்கர கதாகஸ்தத்தை ஏந்தி கொண்டிருக்கிற அந்த நாராயண உருவத்தை மறைக்கிறார், மறைந்து போக செய்கிறார். அப்போ திடீர்னு பகவான் அந்த மனசுக்குள்ள இருக்கிற பகவான் மறைஞ்ச உடனேதான் கண்ணை திறந்து பார்க்கிறார். எதிரில சாட்சாத் பகவான் சுயம் ரூபவா நிக்கிறார். அப்படி பகவானா நிக்கிறார். பார்த்ததுக்கு அப்புறமா உனக்கு என்ன வேணும்டா குழந்தை அப்படின்னு கேட்கும்போது ஆக்சுவலா வந்து என்ன கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தார். இந்த பௌதீக ஆசைகளை பற்றி தான். நான் அப்பா மடியில உட்காரணும், எனக்கு ராஜ்யம் வேணும் அப்படிதான் கேட்கணும்னு நினைச்சார். ஆனா பகவான சாட்சாத் நேர்ல பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு எதுவுமே வேணான்ட்டார். ஆனாலும் பகவான் என்ன பண்ணார், ஒரு துருவ ராஜ்யத்தை, துருவ மண்டலத்தை உருவாக்கி நட்சத்திரமாக உருவாக்கி இப்பவும் துருவனை நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? சோ அந்த கதை. இப்போ ராமர் ஹனுமர் இங்க வந்து ஒரு தாசனாக ராமபிரானுக்கு ஹனுமர் எப்படி எல்லாம் சேவைகள் செய்தார் அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாம் தெரியும் இல்லைங்களா? அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க சூத பௌராணிகர் நைமிசாரண்ய முனிவர்களின் கேள்விகள். இந்த கேள்வியோடையோர் நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா? இந்த முனிவர்களுக்கெல்லாம் நிறைய கேள்விகள். அதையெல்லாம் இந்த சந்தர்ப்பத்துல அவங்க கேட்டு தெளிவடைஞ்சுக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம இங்க பாக்குறோம். तेषां ज्ञानी नित्ययुक्त एक भक्तिर्विशिष्यते प्रियो हि ज्ञानिनो अत्यर्थम् अहं स च मम हरे कृष्ण माताजी. இவர்களில் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ பகவான் கிட்ட யாருனால சரணடைய முடியும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம் பாத்தீங்களா? அதுக்கு இப்ப பதில் சொல்லிட்டு இருக்கிறார். யார் முழு ஞானத்துடன் எப்பொழுதும் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்கிறார்களோ. சோ ஞானிகள் வந்து எப்படி இருக்கிறாங்க? பகவானையே நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க மனசுல பகவான்
நினைப்பை தவிர வேற எந்த நினைப்பும் இல்லை. சோ அவங்க மனசு முழுக்க பகவான் மேல லயிச்சு இருக்குது. எப்படிங்க அப்படி செய்ய முடியும்? 24 மணி நேரமும் அவரே நினைச்சிட்டு இருந்தா எங்க வேலையெல்லாம் பார்க்க வேண்டாமா? நான் சமைக்க வேண்டாமா? ஆபீஸ்க்கு போக வேண்டாமா? பிள்ளையை கவனிக்க வேண்டாமா? ஹஸ்பண்ட கவனிக்க வேண்டாமா? அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனா ஒரு காதலன், ஒரு காதலி. சோ இவங்க 2 பேரும் எந்த வேலைகள் செய்து கொண்டிருந்தாலுமே ஒருத்தர் ஒருத்தர் நினைச்சிட்டு இருப்பாங்க. இல்லைங்களா? ஒத்துக்கிறீங்களா? அதே மாதிரிதான் ஒரு இளம் தாய் குழந்தைய விட்டுட்டு ஆபீஸ்க்கு இப்போ லாக்டவுன் பீரியட்லாம் முடிஞ்சு ஆபீஸ் போக ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ அந்த அம்மா என்ன நினைப்பாங்க? அந்த இளம் தாய் தன்னோட குழந்தைய பத்தி, இப்ப வந்து பால் குடிக்கிற நேரம் ஆச்சே, குடுத்திருப்பாங்களா? இப்போ இந்த போனிசன் வாட்டர் குடுத்துருக்கணுமே, இப்ப இந்த மருந்து குடுத்திருக்கணுமே, டைப்பர் மாத்தி விட்டுருப்பாங்களா? இந்த நினைப்பு அவங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே தான் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் பகவானை பற்றி நம்ம எந்நேரமும் நினைச்சிட்டு இருக்க முடியலன்னா கூட, நம்ம வேலைகளுக்கு நடுவிலும் பகவானை வந்து நம்ம மறக்காம அவருடைய ஆற்றல்கள் தான் நம்ம எல்லாருமே. நம்ம அவரிடமிருந்து பிரிந்து வந்த சக்திகள் தான் நாம் அப்படின்னு நம்ம அவர மேக்ஸிமம் எவ்வளவு நினைக்க முடியுமோ அவ்வளவு நினைச்சோம் அப்படின்னா, பகவான் நம்மளுக்கு வந்து பக்திக்கு எப்படி வரணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிற வழிமுறைகளை எல்லாம் தானே சொல்லித் தருவார். சோ அதுக்கு என்னென்ன வழிகள் உண்டோ அவரே நம்மளுக்கு வந்து வழிகாட்டுவார். சோ அந்த இப்போ அந்த ஞானிகள் அந்த மாதிரி என்னை எந்நேரம் அவங்க நினைச்சிட்டு இருக்கிறதுனால, ஏன்னா ஞானிகள் வந்து இந்த இல்லறத்தை துறந்து சந்நியாசம் மேற்கொண்டு அவங்க வந்து பகவான் கிட்ட பகவானை அடையணும் அப்படிங்கிற விருப்பத்தோட இருக்கிறவங்க. சோ அவங்க வந்து அந்த மாதிரி பக்தி தொண்டு எப்பவும் அவரையே நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படிங்கிறாரு. அவனுக்கு மிகவும் பிரியமானவன் நான், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படிங்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகூனாம் ஜன்மனாமந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வம் இதி சமஹாத்மா சுதுர்லபஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். பகூனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி சமஹாத்மா சுதுர்லபக. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன். சோ உண்மையான அறிவுடையவன் யார சொன்னோம்? ஞானி, யோகி, சந்நியாசி இவங்களுக்கு கூட நிறைய பிறவிகளுக்கு அப்புறமா தான் என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, எல்லா காரணங்களுக்கும் காரணமாக இருப்பது யார் அப்படின்னா வாசுதேவன். வாசுதேவனே எல்லாவற்றிற்கும் காரணம். காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஒரு பிறவியில 2 பிறவியில இல்ல, பற்பல பிறவிகளுக்கு பிறகு. சோ இந்த மாதிரி பற்பல பிறவிகளுக்கு பிறகு வாசுதேவனே எல்லா காரணங்களுக்கும் காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால என்னிடம் வந்து சரணடைகிறான். சோ இதுக்கு மேல ஒரு இன்பம், நிரந்தரமான ஒரு விஷயம் இல்ல உலகத்துல அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால என்னிடம் சரணடைகிறான். பிரபத்யதே பிரபத்யதே ஞானவான் மாம் பிரபத்யதே, ஞானவான் என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். அப்படி சரணடைகிறவர்கள் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்களா? ஆயிரக்கணக்கானவர்கள் பேர் இருக்காங்களா? நூத்துக்கணக்கானவர் பேர் இருக்கிறாங்களா? இல்ல. யாரோ அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுன்னு ரொம்ப அரிதானவர்கள் தான் இருக்கிறாங்க. ரொம்ப இட்ஸ் வெரி ரேர் அப்படிங்கிறார். அப்படி தெரிஞ்சுட்டு என்கிட்ட சரணடைபவர்கள் ரொம்ப ரேர். ராமானுஜாச்சாரியார் மாதிரி, காஞ்சி பெரியவர் மாதிரி, ஸ்ரீல பிரபுபாதர் மாதிரி, பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் மாதிரி எங்கேயோ ஒன்னொன்னுதான் வந்து இந்த மாதிரியானவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் நம்மளுக்கு தெளிவுபடுத்துறார். படிங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. காமைஸ்தைஸ்தைஸ்பிருதிஞானாः பிரபத்யந்தே தேவதாः தம் தம் நியமம் ஆஸ்தாய பிரக்ருத்யா நியதாஸ்வயா. யோ யோ யாம் யாம் தனும் பக்தः ஸ்ரத்தையார்ச்சிதும் இச்சதி
तस्य तस्याचलां श्रद्धां नाम एव विदधाम्यहम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வரைக்கும் யாரெல்லாம் என்கிட்ட சரணடைய மாட்டாங்க, யாரெல்லாம் என்கிட்ட சரணடைவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பகவான் எதை பத்தி சொல்ல போறார் அப்படின்னு கேட்டா, டெமிகாட் வர்ஷிப் பத்தி சொல்ல போறார். சோ டெமிகாட் வர்ஷிப்னா அவர் வந்து ஒரு விஷயத்த வந்து நான் முதலே உங்களுக்கு தெளிவாக்கிக்கிறேன். பகவான் வந்து டெமிகாட வர்ஷிப் பண்ண வேண்டாம்னு ஒரு நாளும் சொன்னது கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாம் யார் அப்படின்னு கேட்டா பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். அப்போ நம்மளும் பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ் தான். ஆனா டெமிகாட் அப்படின்ற அந்த 33 கோடி தேவர்களும் நம்மை விட மிக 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 சக்தி வாய்ந்தவர்கள், பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். அப்போ அவங்களை எதற்காக நாம வழிபடுறோம், ஜீவாத்மாக்கள் எதற்காக அவங்களை வழிபடுறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள். நம்மளுக்கு நிறைய ஆசைகள் இருக்கு, இது வேணும் அது வேணும் இல்லையா? அந்த மாதிரி ஆசைகள் நிறைய இருக்கிறதுனால நமக்கு இது தேவையா, இதனால நம்மளுக்கு நிச்சயமா பயன் உண்டாகுமா அப்படிங்கறதெல்லாம் ஆராய்ச்சி செய்யாம வெறுமனே ஆசைப்படுறோம். அதனாலதான் அறிவை இழந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த ஜட ஆசைகள்னால அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து, எப்படி சரணடைகிறாங்க தேவர்கள் கிட்ட, நம்மளுக்கு என்ன குணம் இருக்கிறதோ அதுக்கு ஏத்த மாதிரிதான் ஒரு தேவரை வந்து நம்ம ஒரு சாமியை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடவுள் வந்து ரொம்ப பிடித்தமான கடவுளராக இருப்பாங்க. சோ எப்படி அது பிடிக்குது அப்படின்னா, நம்மளுடைய இயற்கை, நம்மளுடைய சுபாவம், இயற்கைன்னு சொல்றதை விட நம்மளுடைய சுபாவத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு கடவுளை வந்து, சில பேருக்கு வந்து மகாலட்சுமி தாயார், சில பேருக்கு வந்து அம்பாள், சில பேருக்கு வந்து கார்த்திகேயன், அந்த மாதிரி நம்மளுடைய சுபாவத்துக்கு ஏத்த மாதிரிதான் ஒரு கடவுளை நம்ம செலக்ட் பண்றோம். சோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணி அவங்களை எப்படியெல்லாம் வழிபட வேண்டுமோ அந்த நியமங்களை, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணி அவங்க கிட்ட நம்மளுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் வைத்து வழிபாடுகள் செய்கின்றோம். ஆனா இந்த பிரார்த்தனை, இந்த மாதிரி வழிபாடு என்பது பூரணமானது கிடையாது. பின்னாடி வரும்போது சொல்லுவார் அவர். இந்த வழிபாடு ஏன் நம்ம இவங்க கிட்ட நம்ம வழிபாடுகள் வைக்கிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு இம்மீடியட் ரிசல்ட் கிடைக்கிறது. நம்மளுக்கு எப்பவுமே ஃபாஸ்டா நடக்கிறது தான் பிடிக்கும் இல்லைங்களா? எப்பவுமே நம்ம எப்படி விரும்புறோம் அப்படின்னா 2 மினிட் நூடுல் மாதிரி 2 நிமிஷத்துல நம்மளுக்கு சாப்பாடு தட்டுல வந்துடணும். 2 மினிட்ஸ் நூடுல்ஸ் அந்த மாதிரிதான். சோ நம்மளுக்கு நம்மளுடைய தேவைகள் எல்லாம் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். அதுக்காக தான் நம்ம இந்த தேவர்களிடம் வழிபாடுகள் செய்கின்றோம். அவர்களும் நிறைவேற்றுகிறார்கள். ஆனா ஒன்ன நம்ம மறந்துட்டோம், இந்த பலன்கள் எல்லாமே நீர்க்குமிழி பலன்கள். நீர்க்குமிழிக்கு எவ்வளவு ஆயுள் அப்படிங்கறது நம்மளுக்கு தெரியும். சோ அந்த பலன்களும் அப்படிப்பட்டதுதான் அப்படிங்கறத நம்ம மறந்துடக்கூடாது. சோ அடுத்த ஸ்லோகத்துல, எல்லாருடைய இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். எல்லா ஜீவராசிகளோட உடல்லையும் மனசுலையும் பகவான் பரமாத்மாவாக இருக்கிறார். தேவர்களை வழிபட வேண்டும் அப்படின்னு நம்ம விரும்பும் போது, ஏதாவது ஒரு கடவுள் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவரை நம்ம கும்பிடணும் அப்படின்னு நினைச்சு வழிபடணும்னு நினைக்கும் போது, அந்த குறிப்பிட்ட தெய்வத்திடம் பக்தியை ஏற்படுத்துறது யார், ஒரு நம்பிக்கை அந்த தெய்வத்திடம் ஏற்படுத்துவது யார் அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் தான். அப்படியாவது நீங்க பக்திக்கு வாங்க, அவரை வழிபட்டு அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி, அப்புறம் கடைசியா இன்டைரக்டா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க வந்து அப்படியாவது பக்தி செய்யுங்க. அந்த தேவர்களிடம் ஒரு பக்தியை ஏற்படுத்துவது, நம்பிக்கையை ஏற்படுத்துவது பகவான் தான் அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். ஹரே கிருஷ்ண. சதயா ஸ்ரத்தயா யுக்தஸ்தஸ்யாராதனம் ஈஹதே லபதே ச ததகாமான் மய்யைவ விஹிதான் ஹிதான்.
अन्त्वत्तु फलं तेषां तद्भवत्यल्पमेधसाम् देवान् देवयजो यान्ति मद्भक्ता यान्ति माम् अपि. हरे कृष्ण माताजी. இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அந்த தேவர்கள் மேல ஒரு நம்பிக்கை பகவான் ஏற்படுத்திட்டார். அந்த குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு இப்போ நம்ம அந்த கடவுளை வழிபட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அவர்கிட்ட நம்மளுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் வச்சு நம்முடைய ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறோம். ஆனா உண்மையில அந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவை ஆகும். நம்ம என்ன பண்றோம்னா நம்ம போய் நம்மளுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட நம்ம பிரார்த்தனையை வைக்கிறோம். அவர் என்ன பண்றார் அப்படின்னா நம்ம பிரார்த்தனையை எடுத்து கொண்டு போய் பகவான் கிட்ட சொல்றார். அவர் சாங்ஷன் பண்ற அந்த பலன்களை தான் கொண்டு வந்து நம்மளுக்கு தர்றார். அதனால இது எல்லாமே என்னால் மட்டுமே அளிக்கப்படக்கூடியது. ஏன்னா இவங்களுடைய தேவர்களுடைய சக்தி அப்படிங்கிறது லிமிட்டெட். அவங்களுக்கு இது எல்லாவற்றையும் வழங்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது எங்கிருந்து கிடைக்கிறது அப்படின்னா பகவான் கிட்ட இருந்துதான் கிடைக்குது. பகவான் வந்து சாங்ஷன் பண்றதுதான் எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட கொடுக்குறாங்க. இதுதான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த ஸ்லோகத்துல தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது, ஒரு எல்லைக்கு உட்பட்டது. அந்த பலன்கள் வந்து கொஞ்ச காலம்தான், நீர்க்குமிழி மாதிரிதான். தேவர்களுடைய சக்தி கூட லிமிட்டெட் தான். தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகத்துக்கு செல்வர், ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உலகை அடைகின்றனர். யாரெல்லாம் டெமிகாட் வர்ஷிப் பண்றாங்களோ அவங்க வந்து இறந்ததுக்கு அப்புறமா அந்த தேவர்களுடைய உலகத்துக்கு போறாங்க. ஆனா என்னுடைய பக்தர்கள் கிருஷ்ணரையே வழிபடுபவர்கள் பகவானுடைய லோகத்திற்கு போறாங்க. எங்க போனாலுமே பகவான் லோகத்தை தவிர எங்க போனாலுமே நம்ம மறுபடியும் பிறவை எடுத்து கீழேதான் வரணும். பகவான் லோகத்துக்கு போனவங்க மட்டும்தான் பிறவி எடுக்காம பகவான் கூடயே எப்பவுமே நிரந்தரமாக இருக்க முடியும் அப்படிங்கிறதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. பகவான் வந்து என்ன சொல்றார் அப்படிங்கறத நம்ம வந்து சரியான வகையில புரிஞ்சுக்கணும். அப்படின்னா இங்க பகவான் வந்து தன்னுடைய பொறுப்புகளை எல்லாம் பிரித்து எல்லாருக்குமே தர்றார் இல்லைங்களா? பிரிச்சு கொடுக்கும் போது அவர் என்ன பண்றார், மகேஸ்வரன், உமா மகேஸ்வரி, கார்த்திகேயன், நம்ம பிள்ளையார் எல்லாருக்குமே வந்து பொறுப்புகளை கொடுக்கிறார். எல்லாருக்குமே பொறுப்புகளை கொடுத்துட்டு பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா நீங்க மேனேஜ் பண்ணுங்க அப்படின்னு வர்ணனுக்கு, சூரியனுக்கு, சந்திரனுக்கு, இந்திரனுக்கு எல்லாருக்குமே வந்து பொறுப்புகளை வந்து பகிர்ந்து அளித்து விட்டார். பகிர்ந்து அளிச்சுட்டு இத மேனேஜ் பண்றது யாரு அப்படின்னா மகேஸ்வரனும் உமா மகேஸ்வரியும். இவங்க கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா நீங்க மேனேஜ் பண்ணுங்க, யார் வந்து என்ன கேட்டாலும் கொடுங்க, யார் வந்து என்ன வேண்டுதல் வச்சாலும் அவங்களுடைய கர்மாக்கேக அவங்க வந்து கொடுப்பாங்க, அவங்க வந்து நம்மளுக்கு பலன் தருவாங்க. ஆனா நீங்க வந்து ஒன்னே ஒண்ணு கொடுக்க முடியாது. அது என்னன்னா மோட்சத்தை அருள முடியாது. எந்த ஒரு ஜீவாத்மா எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு எந்த பௌதீக ஆசைகளும் இல்லாம பகவான் மேல மட்டுமே பக்தியோட எந்த ஜீவன் வருகிறதோ அந்த ஜீவனை மட்டும் என்கிட்ட அனுப்புங்க, நான் அந்த ஜீவனுக்கு மோட்சத்தை தருகிறேன் அப்படிங்கிறாரு. அப்போ இவங்க எல்லாருனாலையும் மோட்சத்தை அருள முடியாது. மோட்சத்தை அருளக்கூடியவர் யாருன்னா பரமபுருஷரான பகவான் கிருஷ்ணர் மட்டுமே. ஒரு சின்ன மனசுக்குள்ள ஆசை இருந்தாலுமே பகவானை சரணடைய முடியாது. எந்த ஆசைகளுமே இல்லாத தூய்மையான மனதோட இருந்தா மட்டும்தான் நமக்கு பகவான் கிட்ட சரணடைய முடியும், மோட்சமும் கிடைக்கும். அந்த மோட்சத்தை கொடுப்பதற்கு இவங்களுக்கு வந்து அந்த ரைட்ஸ் கிடையாது. அதனால இந்த டெமிகாட்ஸ் நீங்க எல்லாருமே வழிபாடு செய்யுங்கள், என்னென்ன மரியாதைகள் செய்யணுமோ அத்தனையும் செய்யுங்கள். அவங்களுக்குரிய மரியாதையை தரலைனாதான் பகவானுக்கு கோபம் வரும். அந்த எல்லாமே செய்யுங்க, ஆனா அவங்க கிட்ட எதுவும் வேண்டி கேட்டு பெற்றுக்கொள்ளாதீர்கள். இதுதான் அவர் சொல்றது. அந்த மாதிரி வேண்டி வாங்கிக்கிட்டீங்கன்னா அந்த வழிபாடு பூரணமானது கிடையாது அப்படின்னு பகவான் வந்து இங்க சொல்றார். அப்போ நீங்க அவங்க வந்து கேட்கும் போது எல்லாத்தையும் கொடுங்க,
கூடவே அவங்களுடைய கர்மாக்களுக்கு ஏற்ப அவங்களுக்கு இன்பங்களையும் துன்பங்களையும் கொடுங்க, துன்பங்களையும் கொடுங்க. எப்படி வந்து நம்ம நகை கடைக்கு போய் நகை வாங்கும் போது ஜிஎஸ்டி 3% கொடுக்குறாங்க இல்லையா, போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி நகைக்கான பணத்தையும் கொடுத்துட்டு ஜிஎஸ்டி 3% கட்டிட்டு வர்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரிதான் இது. சோ இந்த துன்பங்களையும் கொடுங்கள் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்கிறார். அதனால அவங்க இன்பத்தையும் தருவாங்க, துன்பத்தையும் தருவாங்க. அதுதான் வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கு. மத்தாச்சி படிங்க. அவ்யக்தம் வ்யக்திம் ஆபன்னம் மன்யந்தே மாம் அபுத்தயः பரம் பாவம் அஜானந்தः மாமவ்யம் மமாவ்யயம் அனுத்தமம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவான் ஆகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகிறார்கள். அவர்கள் சிற்றறிவினால் அடிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார்கள். இப்போ இந்த ஸ்லோகத்துல யார பத்தி பேசுறாங்க அப்படின்னா, அருவவாதிகளை பற்றி பேசுறாங்க. அருவவாதிகள் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா, பகவானுக்கு உருவம் இல்லை அப்படின்னு சொல்றவங்க. பகவானுக்கு எப்படி உருவம் இல்லாம இருக்கும்? பகவான் நமக்கு தந்தை, நமக்கு உருவம் இருக்கு. நமக்கு உருவம் இருக்கும்போது நமக்கு தந்தைக்கும் உருவம் இருக்கும் தானே. ஆனா இந்த அருவவாதிகள் பகவானை சரிவர புரிந்து கொள்ளாம, முன்பு அவருக்கு உருவம் இல்லை, இப்போ அவருக்கு உருவம் இருக்கு அப்படின்னு தங்களுடைய சிற்றறிவினால் பகவானை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமல் இந்த மாதிரி பேசுறாங்க. அவங்களுக்கு என்னுடைய உலகத்தை பற்றி, என்னுடைய இயற்கையை பற்றி, என்னை பற்றி எதுவுமே தெரியாது, அறியாதவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு இங்க பகவான் வந்து அருவவாதிகளை பற்றி சொல்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாஹம் பிரகாஷ சர்வஸ்ய யோகமாயா சமாவ்ருதः மூடோ அயம் நாபிஜானாதி லோகோ மாம் அஜம் அவ்யயம் வேதாஹம் சமதீதானி வர்தமானானி சார்ஜுன பவிஷ்யானி ச பூதானி மாம் து வேதன கக்ஷன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சிற்றறிவு உடையோருக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன், எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை. சோ அந்த அருவவாதிகள் மட்டும் கிடையாது, சிற்றறிவு உடையவர்கள், முட்டாள்கள், இவங்கள்னால என்ன பார்க்க முடியாது. ஏன்னா பகவானுக்கும் நமக்கும் நடுவுல ஒரு சக்தி, ஒரு திரையை போல இருக்கிறது. அந்த சக்தி வந்து பகவானையும் நம்மையும் பிரிக்கின்ற சக்தி. சோ அதனால அந்த சக்தி வந்து பகவானை மறைச்சிட்டு இருக்கிறதுனால, அந்த திரை நமக்கு நடுவுல இருக்கிறதுனால நம்ம அந்த சக்தியினால பார்க்க முடியாம இருக்கிறோம். ஆனா பகவான் எப்படிப்பட்டவர்? பிறப்பற்றவர். சோ அவர் எப்ப பிறந்தார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்ப ஜென்மாஷ்டமி கொண்டாடுறோமே அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. ஆனா பகவான் வந்து சிறையிலே அப்ப பிறந்தது. அவர் வந்து பிறந்ததுன்னு கூட சொல்ல முடியாது, தோன்றியது. அம்மாவினுடைய கர்ப்பத்திலே அவர் வைக்கப்படுவதில்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். சோ அவர் பிறப்பற்றவர், அழிவற்றவர். சோ அப்போ துவாரகையில அரண்மனை எல்லாம் கடலுக்குள்ள போயிடுச்சே, இங்க பூலோகத்துலதானே போச்சு. ஆன்மீக உலகத்துல அங்கேயே எப்பவும் போல பகவான் வந்து இருந்துகிட்டேதான் இருக்கிறார். எல்லா லோகங்களிலும் சஞ்சரிக்கிறார். எல்லா லோகங்களிலும் அவர் தன்னுடைய லீலைகளை வந்து நடத்தி கொண்டேதான் இருக்கிறார். சோ அவர் அழிவற்றவர் இப்படிங்கிறது எல்லாம் இந்த முட்டாள்கள் என்னை பற்றி அறிவதில்லை அப்படின்னு வந்து இங்க சொல்லியிருக்கிறார். அடுத்த ஸ்லோகத்துல முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன், ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. சோ அவருடைய சக்தி எப்படிப்பட்டதா இருக்கு பாருங்களேன். அவருக்கு வந்து ஒவ்வொரு உயிர்வாளியினுடைய, அதாவது நம்ம ஜீவாத்மாக்கள்னா மனுஷர்கள் மட்டும் கிடையாது, பறவைகள், மிருகங்கள் எல்லாமே, செடிகள், கொடிகள், எல்லா ஜீவராசிகளோட மனசுல அவங்களுக்கு என்ன நடந்தது முன்னாடி,
இப்ப அவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, இவங்க அடுத்தது என்ன செய்வாங்க அப்படிங்கிறது எல்லாமே அத்துப்படி. சோ இப்படி எல்லா ஜீவாத்மாக்களையும் அவர் முக்காலமும் உணர்ந்தவராக இருக்கிறார். அப்படி இருக்கிறாரு. ஆனா பகவான முழுசா தெரிஞ்சுக்கிட்டவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவளுடைய சக்திகள் எல்லாமே எல்லையற்றது, அன்லிமிட்டெட். அத நம்மனால புரிஞ்சுக்க முடியாது. அந்த மாரி அறிவோ, பக்குவமோ நமக்கு இல்லை. சோ பகவானை புரிந்து கொண்டவர் யாரும் இல்லை. படிங்க மாதாஜி. Yes, Mataji. Esham dvanta kadam papam janana punya karmanam te dvantava moha nirmuktaha bhajante mam tridavrudaha. Hare Krishna Mataji. Thank you மாதாஜி. முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவவினைகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். சோ இன்னைக்கு நம்ம பாக்குறோம், கோயில்கள்ல நிறைய இஸ்கான் கோயில்கள்லயும் நம்ம இந்து கோயில்களையும் பகவானுக்கு பக்தி தொண்டு ரொம்ப சின்சியரா செய்யறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இந்த வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க புண்ணியம் பண்ணியிருக்கிறாங்க. முற்பிறவியிலையும் பண்ணியிருக்காங்க, இந்த பிறவியிலும் பண்ணியிருக்கிறாங்க. சோ அதனால அவர்களுடைய பாவங்கள் எல்லாமே நல்லிஃபை ஆயிடுச்சு. பாவமும் இல்ல, புண்ணியமும் இல்ல. அகர்மா செஞ்சு ரெண்டுமே சமநிலையில் ஆக்கிட்டதுனால அவங்களுடைய பாவங்கள் எல்லாமே விலக்கப்பட்டு விட்டது. அவங்களுக்கு இருமைகளே கிடையாது. இருமைகள்லாம் நம்மளுக்கு தெரியும், டுவாலிட்டிஸ், அதாவது துவந்தங்கள். அதாவது பகல் இரவு, இன்பம் துன்பம், அப்புறம் மானம் அவமானம், இந்த மாதிரியான எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. எல்லாமே அவங்களுக்கு சமம். அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கிறதுனால அவங்க என்னுடைய பக்தி தொண்டுல ரொம்ப உறுதியோட ஈடுபட்டு இருக்காங்க. அவங்கள அவங்க மனசை எதனாலயும் அசைக்க முடியாது அப்படின்னு இங்க பகவான் சொல்லியிருக்காரு. படிங்க. Yes, Mataji. Sadi dukkati taivam mam sadi yajñam cha evidugu prayana kale picha mam te vidur yukta chedasaha. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. பௌதீக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித ஆகங்களை ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானை என்னை அறிய முடியும் அப்படிங்கிறாரு. பௌதீக தோற்றம்னா இந்த இயற்கை. அது யாரு? பகவான் தான். தேவர்களை படைச்சது யாரு? யார் அவர்களுக்கு எஜமானராக இருப்பது? அதுவும் பரமபுருஷ பகவான் தான். எல்லா யாகங்களையும் அனுபவிப்பவர் யாரு? Who is the enjoyer? போக்தாராம் யக்ஞ தபசாம் அப்படின்னு பார்த்தோம். எல்லாவற்றையும் ஆள்பவர், அனுபவிப்பவர் அவரே. பரம புருஷன், எல்லாவற்றிற்கும் புருஷனாக, உயர்ந்த புருஷர்களிலே உத்தமமானவராக இருப்பவர் யாரு அப்படின்னா அவரே. இப்படிங்கிற உண்மைய யார் தெரிஞ்சிருக்காங்களோ, யாருக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறதோ, விதமான மனசோட இருக்கிறாங்களோ, அவங்க மரண நேரத்திலும் என்னை நினைக்க முடியும். ஏன்னா மரண நேரத்துல பகவான நினைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அப்போ நம்மளுடைய புலன்கள் எல்லாம் செயலிழந்து இருக்கும். நமக்கு கபம் தொண்டையை அடைக்கும். கண்ணை திறந்து பார்க்க முடியாது, கை கால்களை அசைக்க முடியாது. நம்ம எல்லா புலன்களுமே செயலிழந்து விட்ட நிலையில் கவம் நம்மளுடைய நெஞ்சை அடைக்கின்ற போது பகவானுடைய நாமாவை கூட நம்மளால சொல்ல முடியாது. பகவானை பத்தி நினைப்பும் நம்மளுக்கு வராது. ஆனா யாரெல்லாம் இந்த பௌதீக தோற்றம், தேவர்கள், யாகங்கள் எல்லாத்தையும் ஆள்பவன் பரமபுருஷனே அப்படிங்கிற அந்த நினைப்புல இருக்காங்களோ, அவங்களுக்கு நானே என்ன ஞாபகப்படுத்துவேன் அவங்களுடைய கடைசி நேரத்துல. ஏன்னா கடைசி நிமிஷத்துல நம்ம பகவானை நினைச்சோம் அப்படின்னா, உயிர் போற நேரத்துல பகவானுடைய நாமாவை சொல்லி பகவானை நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக பகவானுடைய லோகத்துக்கு போயிடலாம். ஆனா அப்படி நினைக்கிறது அப்படிங்கிறது கடைசி நேரத்துல, அந்த காலேச்சமாமேவ, மரண நேரத்தில் பகவானை நினைப்பது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால்தான் குலசேகர ஆழ்வார் கூட என்ன சொல்வார் அப்படின்னா, இந்த கடைசி நேரத்துல என்னால நினைக்க முடியாதுப்பா, இப்பவே நான் உன்னுடைய நாமத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். குலசேகர ஆழ்வார் ஒரு ராஜாவாக இருந்தவர்.
அப்புறம் பக்தராக மாறினவர். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இப்ப திடமா இருக்கேன். நான் உடம்பு எல்லாம் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கேன். உன்னுடைய நாமத்தை சொல்லிட்டு இருக்கேன். இப்பவே என்ன கூட்டிட்டு போயிடக்கூடாதா அப்படின்னு வந்து கேட்கிறார். இப்பவே நான் ரெடியா இருக்கேன். என்ன கூப்பிட்டுக்கோங்க. உங்க காலடியில வந்து நான் சரணடைஞ்சிடுறேன். உங்களுடைய தாமரை பாதத்துல சரணடைய நான் தயாரா இருக்கேன் அப்படிங்கிறார். சோ அந்த மரண நேரத்தில் பரமபுருஷ பகவானாகிய என்னை அறிய முடியும். அந்த சக்தியை வந்து நானே தருவேன் அப்படிங்கிறார். இப்ப இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம், கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை என்னன்னு பார்த்தோம். கிருஷ்ணருடைய ஆற்றல்கள் எல்லாம் என்னன்னு பார்த்தோம். நீரின் சுவையாக, சூரிய சந்திரர்களின் ஒளியாக அப்படின்னு அவர் பெரிய லிஸ்டே போட்டிருந்தார். பகவான் கிருஷ்ணரிடம் சரணடையணும் அப்படின்னா என்னென்ன குவாலிட்டிஸ் வேணும்? அவர்கிட்ட பிரியமானவர் யார்? எனக்கு அவன் மிக பிரியமானவன் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா? அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நமக்கு வேணும். அப்புறம் டெமிகாட் வர்ஷிப் பத்தி என்ன சொன்னார் அப்படிங்கிறதையும் பத்தி இந்த சாப்டர்ல நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். நான் ஸ்டாப் ஷேர் பண்ணிருக்கேன்.